Rama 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 Janaki Kanta Smaranam Jai Jai Rama Rama Namah Parvati Padaye Har Har Mahadeva Gopika Jeevan Smaranam Govinda Govinda Bola Pundarika Varade Sadhguru Gnanananda Bhagavan Ki Anjaneya Swami Ki Samasta Bhakta Mandali Ki Ram Krishna Hari Jai Jai Ram Krishna Hari Ram Krishna Hari Jai Ram Krishna Hari Ram Krishna Hari Jai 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 Jai Ram Krishna Hari Ek Tatva Naam Drudh Dhari Mana Ek Tatva Naam Drudh Dhari Mana Karuna ye il tujhi de naam so pere Ram Krishna Govinda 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 vaache thi sadgat jape aadi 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 jai jai Ram Krishna Hari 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 Naam Sope Nama Parate Tatva Nahire Anyata Nama Parate Tattva nahi re anyata Nama parate tattva nahi re anyata Nama parate tattva nahi re anyata Vayani ka panta jatil jani Vayani ka panta jatil jani Vayani ka panta jatil Anika Panta Jasile Jani Jnana Deva Muna Japamala Antari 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 Daruni Shri Hari Daroni Shri Hari Jape Sada Daroni Shri Hari Jape Sada Daroni Shri Hari Jape Sada Jai Jai Ram Krishna Hari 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 Jai Jai Ram Krishna Hari
jai Ram Krishna Hari jai jai Ram Krishna Hari jai jai Ram Krishna Hari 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 jai jai Ram Krishna Hari jai jai Ram Krishna Hari jai jai Ram Krishna Hari पावन दिव्य मधुर भगवन नाम की जय श्री गुरु सारी का सत पाटी राका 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 इतरा जाने का कौन करी इतरा जाने का कौन करी इतरा जाने कौन करी इतरा जाले का कौन करी राजया चिकाता काय भी कमागे राजया ची कांता काय भी कमागे मनाचिया जोगे चिया जोगे सिद्धि पावे श्री गुरु सारी का सता पाटी राका श्री गुरु सारी कर सता पाटी राका इतना चाले का कौन करी इतना चाले का कौन करी राज याचिकाता काय भी कमागे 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 आता उतरी लो गुरु पे श्री गुरु सारी का सता पाटी राका श्री गुरु सारी का सता पाटी राका इतरा चाले का कौन करी इतरा चाले का कौन करी सद्गुरु महाराज गुरु जय जय पर
ಭಗವತರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಸಾರಿ ಮುಕ್ತಿದಾಯಕದಾದ ಉದಾರ ಕಲ್ಪತರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ರೂಪದಯಾಜೆ ಮನಬುದ್ಧಿ ಪರ್ವಾಜಯ ಗೋಚರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ರೂಪದಯಾಜೆ ಮನಬುದ್ಧಿ ಪರ್ವಾಜಯ ಗೋಚರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಅಲಕ್ಷ್ಯ ನಾಮ ರೂಪಾದ್ವಯ ಅಕ್ಷಯ ಪರಾತ್ವರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಆಕಾರ ಮೀ ರಾಮದಾಸ ಗೋಪಾಲ ಕರುಣಾಕರು ಮಹಾರಾಜ ಗುರು ಜಯ ಜಯ ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಪರಬ್ರಹ್ಮ ಸದ್ಗುರು ಜ್ಞಾನಾನಂದ ಸದ್ಗುರು ಜ್ಞಾನಾನಂದ ಸದ್ಗುರು ಪರಬ್ರಹ್ಮ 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 ಸದ್ಗುರು ಜ್ಞಾನಾನಂದ ದಕ್ಷಿಣಾಮೂರ್ತಿ ಸಮಾರಂಭಾಂ ಶಂಕರಾಚಾರ್ಯ ಮಧ್ಯಮಾಂ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯ ಪರ್ಯಂತಾಂ ವಂದೇ ಗುರು ಪರಂಪರಾ ಮಂದಸ್ಮಿತ ಮುಖಾಂಬೋಜಂ ಮಹನೀಯ ಗುಣಾರ್ಣವಂ ಮಧುರಾಭಾಷಿಣಂ ಶಾಂತಂ ಸರ್ವಭೂತದಯಾಪರಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯ ಜಲಧಿಂ ಪರಮಾನಂದ ವಿಗ್ರಹಂ ಜ್ಞಾನಾನಂದಂ ಪ್ರಪನ್ನೋಸ್ಮಿ ನಿರ್ಮಲ ಸಿದ್ಧಯೇ ಸದ್ಗುರುನಾಥ ಮಹಾರಾಜ ಕಿ ಜಯ ಸಮಸ್ತ ಸಾಧು ಮಂಡಲ ಕಿ ಜಯ ಬೋಲಾ ಪುಂಡಲಿಕಾವರದೆ ಹರಿ ವಿಠ ಪತಿತ ಪಾವನ ದಿವ್ಯ ಮಧುರ ಮಧುರ ಭಗವನ್ನಾಮ ಕಿ ಭಾರತ ಮಾತಾ ಕಿ ಜಯ இந்த மனுஷ ஜென்மால சுகமும் துக்கமும் மாறி மாறி வருது. மகான்கள் சொல்றா, சின்ன துக்கம் பெரிய துக்கம், அதை விட பெரிய துக்கம்னு தான் வருது. ரெண்டு துக்கத்துக்கு நடுவில் இருக்கிற இடைவெளியை நாம சுகம்னு நினைச்சுக்கிறோம் அப்படிங்கிறா. ஒரு தூரம் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா மனசு வேதனைப்படும். அதை விட பெரிய கஷ்டம் வரும்போது இந்த கஷ்டம் ஒன்றுமா தெரியாது. நிஜம் சுகம் எதில் கிடைக்கும் அப்படின்னா பகவத் தியானம் சத் சங்கத்தில் கிடைக்கும். பகவானை நினைக்கிறது, அவருடைய திருநாமங்களை சொல்கிறது, சத் சங்கத்தில் ஈடுபடுறது, குரு கைங்கரியம் பண்ணுறதுங்கிறத நிஜமான சுகம் கிடைக்கும். அப்போ இந்த சுகத்தை அனுபவிக்கும் போது தான் இத்தனை நாளாக நாம் அனுபவித்தது போலியானதுங்கிறது நமக்கு தெரியும். சத் சங்க ருச்சி வந்துடுத்துன்னா இந்த ஆனந்தம் நம்ம அனுபவிக்கிற லௌகீக வாழ்க்கையில் இல்லவே இல்லையே அப்படின்னு நமக்கு தெரிய வந்துடும். இப்போ கஷ்டப்படுற மனுஷால் என்ன சொல்லுவா, இனிமே ஜென்மாவே வேண்டவே வேண்டாம்பா, பிறந்து படுற கஷ்டம் போகிறோம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. சில பேர் அங்கலாச்சுப்பா, ஏன் தான் இன்னும் இருக்கேனோ தெரியல, என்னென்ன கொண்டு போக மாட்டேங்கிறானே, எனக்கு வேலை வரலையே அப்படின்பா. அபிநவ வித்யாதீர்த்த சுவாமிகள் சிங்கேரி ஆச்சாரியால் ஒரு கதை சொல்கிறா. ஒரு கழுவி ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றதுனால வாழ்க்கையில் அவளுக்கு யாரும் இல்லை, அவளே தான் சுள்ளி எல்லாம் பொறுக்கி காட்டில் போய் அதை வச்சு வியாபாரம் பண்ணி ஒரு கஞ்சி காய்ச்சி குடிச்சுட்டு இருக்கா. யாரும் உபகாரத்துக்கு இல்லை, உடம்பு உடம்பு முடியலன்னா ரொம்ப சிரமம். ஒரு நாள் ரொம்ப அலுப்பு தாங்க முடியல, அதோடையே போய் சுள்ளி பொறுக்க போனால் போகிற வழியில் முள்ளு குத்தி கொடுத்து கால் வலி, சுள்ளி எல்லாம் பொறுக்கின்னு நிமிர்றத இந்த மரத்து கிள டமாலும் இடிச்சுடுத்து ரொம்ப முடியல. என்னை ஏண்டான்னு கொண்டு போக மாட்டேங்கிற யம தர்மராஜான்னு கத்தினாலாம். அடிக்கடி இப்படி சொல்லுவா போல் இருக்கு. அன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஒரு உத்வேகமாக சொல்லிட்டான், சட்டுன்னு வந்துட்டு நின்றுட்டான். யாருடா நீண்ணா கூப்பிட்டிய பாட்டி கூட்டின்னு போலான்னு வந்தேன்னா வெலை வெளுத்து போயிட்டாலாம்.
ஒண்ணும் இல்லடா, சுள்ளி கட்டு கனமா இருக்கு, தூக்கி தலையில வச்சுட்டு போயிட்டே இருந்தாலும் போயிட முடியுமா? அப்படி எல்லாம் இந்த சரீரத்தில் இருக்கிற பற்று அவ்வளவு சுலபமா போகவே போகாது. ஒரு அலுப்புனால சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜென்மா பிடிக்காம இல்லை, அதுல வர்ற கஷ்டம் வரப்படாது. எப்ப பார்த்தாலும் சௌக்கியமா இருக்கணும், அது முடியாது. மாறி மாறி தான் இருக்கும். நம்ம பண்ணின பலன் தானே நமக்கு வருது. பேங்க்ல போட்டது தானே வித்ட்ரா பண்றோம், போட்ட பணத்தை தானே எடுத்துக்கிறோம். அப்படிங்கறத என்ன போட்டிருக்கோமோ அது தானே வரும். புண்ணியம் போட்டா சுகம் வரும், பாபம் போட்டா துக்கம் வரும். என் அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, திருப்பி போயிட்டு வாங்கிடுவான் அவ்வளவுதான். இன்னொருத்த வந்து 10,000 ரூபா ட்ரா பண்ணிட்டு போனான்னா அவன் 1,00,000 ரூபா போட்டிருக்கான் வச்சிருக்கான்னு அர்த்தம். அவ்வளோதான். ஒரே பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தாலும் அவாவா பணம் தானே அவாவா ட்ரா பண்ணிக்க முடியும். ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அவாவா பிராரப்தத்தை தானே அவாவா அனுபவிக்க முடியும். என்ன பண்ண மாற்ற முடியுமான்னு. அப்போ சாமானிய மனுஷன் என்ன பண்ணுறான்? துக்கம் தாங்க முடியாமல் போனதுனால எனக்கு வேண்டான்னு அலறான். அதே சத்சங்க அனுபவத்தில் இருக்கிற சாதுக்கள் என்ன சொல்கிறான்? இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பெருவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. அப்பர் சுவாமிகள் சொல்றார், குறித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் மெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால். அழகான சிரிப்போடி நித்து நிறைய விபூதியோட கங்காதரனாக நனைந்த ஜடையோட அப்படி திருவடி தூக்கிண்டு நடராஜா நீ ஆடுறதை பார்க்குற பாக்கியம் கிடைக்குமானால் எத்தனை ஜென்மம் வேணா கொடு. மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. எனக்கு ஜென்மா கொடுன்னு கேட்குறா சாதுக்கள். ஜனாவாய் இப்படி கேட்குறா. தேவாதேயி கர்ப்பவாச தரிச்சே புரலே மாஜி ஆச. எனக்கு பிறவி கொடுப்பா தேவாதேயி கர்ப்பவாச. நான் வைகுண்டத்தில் வந்து உங்கூட இருக்கணும்னு ஆசைப்படலை. தரிச்ச புரலே மாதே ஆச. ஆனால் ஜென்மா எங்க கொடுக்கணுங்கிறத மட்டும் தயவு பண்ணி நான் சொல்ற பிரார்த்தனையும் கேளு. எங்கேயாவது கொடுத்து விடாத. ஜென்மா கொடுன்னு சொன்னேன், இந்த பரந்த பூமண்டலத்தை எங்கேயாவது பிறக்க வச்சுவிடாத. பரிகே தேக்காரே பண்டரி. பண்டரி ஒருத்தர் இருந்து கொண்டு அந்த க்ஷேத்திரத்தை அந்த கோபுரத்தை பார்க்கிற ஜென்மாவா இருக்கட்டும். பரிகே தேக்காரே பண்டரி சேவா நாமயாச்சே துவாரி. எந்த மகானுக்கு சேவை பண்ணதுனால பாண்டுரங்கா நீ இருக்கேன்னு நான் தெரிஞ்சுட்டேனோ. யாரோட கிருப்பையினால உன்னை பார்க்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதோ, யாரோட கிருப்பையினால நீ என் கூட விளையாடி பேசினியோ, யாரோட கிருப்பையினால யாரோட பாத தூளியோட ஒரு அனுகிரக மகிமையினால எனக்கு நீ மாவரைச்சு கொடுத்து சாணி தட்டி கொடுத்து என் கூட உட்காந்து சாப்பிட்டு என்னோட விளையாடினியோ, அந்த குருநாதரான நாமதேவருக்கு சேவை பண்ற பாக்கியம் எத்தனை ஜென்மா கொடுத்தாலும் எனக்கு கிடைக்கணும். அவரோட வீட்டு வாசல்ல கிடக்கிற ஒரு ஜென்மாவா இருக்கணும். அட மனுஷ ஜென்மா கொடுக்குற அளவுக்கு நீ புண்ணியம் பண்ணலன்னு நீ சொல்லுவியானால் வேலைக்காரி மாதிரி இப்போ இந்த ஜென்மாவில் வேலைக்காரியாக கொடுத்த இது மாதிரி கொடுக்க முடியாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டே. ஆனால் உன் புண்ணியமெல்லாம் கழிஞ்சு கொடுத்து நீ இனிமேல் உன் பாப ஜென்மா தான் கொடுப்பேன்னா பரவாயில்ல. நாமதேவராத்து வாசல்ல கரி பக்ஷி கா சுகர ஸ்வான ஸ்வாபத மார்ஜார். அவாத்து வாசல்ல இருக்கிற குப்பையெல்லாம் தின்னு தின்னு சுத்தம் பண்ற காக்காவா பிறக்கிறேன். அந்த பாகவதால் சாப்பிட்ட இலையெல்லாம் போடுவாள் இல்லையா, அதை சாப்பிட்ற நாயா பிறக்கிறேன். இல்லை அவாது சாக்கடை ஜலத்தை குடிக்கிற பன்னியா பிறக்கிறேன். இல்லை ஒரு பூனையா வாத்துல வளைய வரேன். ஆனால் என் குருநாதருடைய கிரகத்தில் நான் அதை சுற்றி இருக்காப்புல எனக்கு ஜென்மா கொடுத்துடும். என்ன என்ன பிரார்த்தனை பாருங்க. சேவா நமயாச்சே துவாரி கரி பக்ஷி காசு கர ஸ்வான ஸ்வாபத மார்ஜார ஐசி ஆசாஹே மானசி மணே நாமயாச்சி தாசி தேவாதேயி கர்ப்பவாச. ச
சத்சங்கம் கிடைக்குமானால் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என்மனத்தே வடுவாதிருக்க வரந்தட வேண்டும் இந்த வையது. ஒரு புழுவா இருக்குன்னு போறேன், அதனால என்ன இங்கே சாக்கடையில் நினைஞ்சிட்டு போறேன். அந்த புழுவுக்கு ஒரு மனசு இருக்கும் இல்லையோ, அந்த மனசினால் நான் உன்னை நினைக்கிற பாக்கியம் கிடைக்குமானால் புழு ஜென்மான மனுஷ ஜென்மான ஒரு வித்தியாசம் இல்லை. இப்படி இந்த ஜனாபாய்க்கு பகவான் பண்ணின அனுகிரகத்தை நாம் நேர்த்தி பார்த்தோம். அப்படி அவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணி நாமதேவரும் பாடி விட்டலன் ஆடிக்கொண்டிருக்கான்ங்கிற காட்சியை நாம் நேர்த்தி அனுபவித்தோம். பண்டரிபுரம் நிரம்பி வழியும் இன்னைக்கு தினத்தில் ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு கண் கொள்ளாது பார்க்கறதுக்கு. பண்டரிபுரம் தானா, எங்கெல்லாம் பாண்டரங்கன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் நிரம்பி வழிகிறது. பாண்டரங்கன் கோவில் இருக்கிறந்தானா இல்லை, அவனை பற்றி சொல்கிற இடமெல்லாம் நிரம்பி வழிகிறது, அதை கேட்குற பக்தர்களோட மனசெல்லாம் நிரம்பி வழிகிறது இல்லையா. அப்படி நிறைஞ்சிருக்கான் பண்டரி. சந்த பார பண்டரீத சந்த பார பண்டரீத கீர்த்தனாச்சா கஜரஹோத கீர்த்தனாச்சா கஜரஹோத சந்த பார பண்டரீத கீர்த்தனாச்சா கஜரஹோத சாதுக்கள் பஜனை பண்ணிட்டு இருக்கா நிரம்பி. சந்த பார பண்டரீந்த கீர்த்தனாச்சா கஜரஹோத தன்மயமாக இழுத்த கையை வச்சு பாண்டரங்கன் தேத்தே அசே தேவ உபாத்தே அசே தேவ உபாத்தே அசே தேவ உபாத்தே அசே தேவ உபா கைசி சம சமச்சரணத்தோடு அப்படி நின்று கொண்டு இடுப்புல கைய வச்சுண்டு கண்ணை மூடி பஜனையை ரசிச்சுட்டு இருந்தான் பாண்டரங்கன். அப்புறம் மாமாவடி ஜாஸ்தியாக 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 அப்படியே உடம்பு ஆடுறதான். ரங்கு பாரி கீர்த்தனாங்க ஆசர்கள் ஆடுறா பிரேமே இல்ல பிரேமே ஹரி தாச நாச்சதி பிரேமே ஹரி தாச நாச்சதி சகா விரலா ஞானேஸ்வர சகா விரலா ஞானேஸ்வர சகா விரலா ஞானேஸ்வர ஞானேஸ்வர நாமயாச்சோ
ஆடுறார். அத்தனை சாதுக்களும் பிரேமையில ஆடுறா, அவளை பார்த்து பாண்டங்கன் ஆடுறா. நான் என்ன பாக்கியம் பண்ணினேன் இதை பாக்குறேனேங்கிறா ஜனாபாய். அவளோட கிருப்பையினால மனக்கண்ணால நம்மளும் பாக்குறோம் இப்போ இல்லையா. ஐசா சந்தா சரண ஜாவே, ஐசா சந்தா சரண ஜாவே, ஐசா சந்தா சரண ஜாவே, ஐசா சந்தா சரண ஜாவே, ஜனி மணி தயா ஜாவே, ஜனி மணி சந்த பண்டரீந்த, சந்த பார பண்டரீந்த, கீர்த்தனாச்சா கஜர ஹோத, கீர்த்தனாச்சா கஜர ஹோத, ராமகிருஷ்ண ஹரி ஜ ஜ பாண்டுரங்க ஹரி, ராமகிருஷ்ண ஹரி ஜ ஜ பாண்டு ராம கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய பாண்டுரங்க ஹரி, ஜெய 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 ஜெய ராம கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய பாண்டுரங்க ஹரி, ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய பாண்டுரங்க. தன்மயமாகி பஜனை பண்ணிட்டு இருக்க, பஜனையில் ஒரு ஆனந்தம் ஏற்பட்டு கண்ணை மூடிட்டுருவோம் தானே, லயிச்சு போய் எல்லாரும் பாடிட்டு இருக்கான். ஞானேஸ்வர மகாராஜ் நாமதேவரை கூப்பிட்டார். அதை பாருங்க, அவன் போறான் பாருங்க அந்த கூட்டத்தில் எங்கேயோ அப்படின்னு. பாதி பஜனை எங்கே போறான் அவன் அப்படி நாமதேவர் விரட்டின்னு வர்றார். ரெண்டு பேரும் இந்த கூட்டத்தில் பூந்து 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 போறான். இவன் எங்கேயோ ஓடுறான், பகவான் பிடிச்சுட்டான் ரெண்டு பேரும் சேர்ந்து. நாமதேவர்கிட்ட எங்கே போகிற இப்போ நீ, பாதி பஜனையில் வரலாம் மாடா நாமதேவா, தப்பு போய் பாடு, நீ பாதி பஜனையில் போகலாமா, என்ன கேட்குற, ஏன் எங்கே ஓடுறப்பா, பஜனை இன்னும் முடியல, நாங்கள் புண்டரீகம் போட்டால் வரணும், முடிஞ்சதுன்னா அது நீ போகணும், எப்படி என் நடுவில் எப்படி போகலாம். அவர் சக்கியபாவத்தில் இருக்கிறவர், ஃப்ரெண்ட்ஷிப்பு பகவான்னா அப்புறம் தான் ரொம்ப சுவாதீனமாக பேசுவார். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் மாதிரி ரொம்ப சுவாதீனம். எங்கே போகிற இப்போ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, பஜனை விட என்ன முக்கியமான வேலை அது சொல்ல முடியாது, அப்போ நாங்கள் போக மாட்டோம், உன் கூட தான் வருவோம், நீ வராத வராதன்னு சொன்னியோ இல்லையோ அப்போ வருவேன், சரி வா. வரணுங்கிறதுக்கு தானே இந்த விளையாட்டு பண்ணுறது. எங்கே போகிற முக்கியமாக ஒருத்தரை பார்க்கணும். இவளோட சேர்ந்து ஒரு பாத வழியாக பகவான் நடந்து வராராம். இவ ரெண்டு பேரும் சுவாமி கூடவே பேசிண்டும் பாடிண்டும் ஒரு மூன்று நண்பர்கள் போகிறது போல போகிறாளாம். ஒரு பெரிய தோட்டம் இருக்கிற ஒரு இடத்துக்கிட்ட நந்தவனத்துக்கிட்ட வந்தா, கொஞ்ச தூரம் நடந்த பிறகு ஏகப்பட்ட செடி கொடிகள் வளர்ந்துருக்கு, அழகான நந்தவனம், முறையாக பராமரிக்கப்படுகிற ஒரு தோட்டம், நிறைய புஷ்ப செடிகள் இருக்குது, அன்றைய காய்கறிகள்லாம் இருக்குது. யாரோ ரொம்ப ஸ்ரத்தையாக ராவம் பகலும் கவனித்தாதான் அவ்வளவு நன்னாக கவனிக்க முடியும். ஒரு பெரிய கிணறு இருக்குது, அதுலேருந்து ஏற்றம் எடுத்து ஜலம் விடுறா, நாற்றுகள்லாம் பிடுங்கி களையெல்லாம் இல்லாதபடி பார்த்துண்டு அழகாக அந்த செடிகள்லாம் பூச்சி பட்டு போகாமல் நல்லா செழித்து வளர்றாப்புல அதுக்கு உரமெல்லாம் போட்டு யாரோ நன்னாக கவனிச்சுக்கிறான். அப்படி புஷ்பம்னா புஷ்பம் அப்படி மலர்ந்து சிரிக்கிறது நந்தவனம் பூரா பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. இந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்கோ, நான் உள்ள போய் சத்த தூத்தம் குடிச்சிட்டு வரேன், ஜலம் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு. ஏன் நாங்களாம் நடந்து வந்த எங்களுக்கு தாகம் எடுக்காதா, நாங்களும் ஜலம் குடிக்கணும்வா, நாம நீ வரப்படாது, நீங்க ஏறு, நான் போய் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு. ஞானேஸ்வர மகாராஜ் நாமதேவர் பிடிச்சார், போட்டும் நாமதேவர் சொன்ன, சீக்கிரம் வந்துடுன்ன, என்னால் ஒன்று பிரிஞ்சு இருக்க முடியாது, சீக்கிரம் வந்துடும். இவர் உள்ளே போகிறார். அந்த தோட்டத்தை பராமரிக்கிறவர் மாலினா தோட்டக்காரன் இல்லையா,
இந்த தோட்டத்தை பராமரிக்கிறவருக்கு சாவதான்னு பேர், சாவத்த மாலின்னு சொல்லுவா. பரம பக்தர் சாரதாதேவி சொல்கிறா, ராமகிருஷ்ண பரமஹம்சரோட தர்ம பத்தினி சொல்கிறா, பக்தி உண்டாகிற மட்டுக்கும் லௌகீக உலகியல் புத்தியில் இருக்கிற மட்டுக்கும்தான் ஜாதி பேதங்கள்லாம் உலகியெல்லாம் நடக்கணும். எல்லாம் வாழ்க்கையிலெல்லாம் கிரமமாக நடக்கிறதுக்காகவே வர்ணாசிரம தர்மங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பக்தி அப்படிங்கிற அந்த ஸ்பர்ஷக்கள் பட்டு ஒருத்தன் ஸ்வரணமாக மாறிட்டான்னா அதில் பேதம் இல்லைங்கிறா. பக்தி வருகிற வரையில் அதெல்லாம் வாழ்க்கைக்கு அவசியம், என்னென்னார் இது இது பண்ணணும்னு நியமிச்சிருக்கு. பக்தன் அப்படிங்கிற நிலைமைக்கு ஒருத்தன் போயிட்டான்னா அவன் சரீரத்துடைய பிரமையை தாண்டிடுறான். அவளை சமமாக தான் பகவான் ஏற்றுக்கிறார், அவளுக்குள்ள பேதம் சொல்லலை. தொண்டர் குலம் பக்த குலமும் ஒரு குலம் தான் இருக்குன்னு சொல்கிறான். அதுக்கு நிரூபணம் என்னன்னா, நந்தனார சுவாமி எப்படி ஏற்றுண்டார்னு பெரிய புராணம் சொல்கிறது, திருப்பாணாழ்வார் எப்படி ஏற்றுண்டார்னு ரங்கநாதரோட மகாத்மியம் சொல்கிறது, இங்கே பாண்டுரங்க பக்தாலையும் அப்படி நிறைய பக்தாள் இருக்கா. பக்தி வந்துடுத்து அப்படின்னுட்டா அவன் உலகியல்லேருந்து விடுபட்டு போயிடுறான், அவனோட நிலைமை வேற. இவர் சாதாரண தோட்டக்காரராக இருந்தும் கூட ராவும் பகலும் பகவத் தியானமே பண்ணிக்கொண்டு கோவிலுக்கு போகிறதுக்கு சுவாமி கும்பிட்றதுக்கெல்லாம் பிரமாதமாக நேரம் இருக்காது. அதனால் என்ன, இருக்கிற அந்த வேலைக்குள்ளே பகவானை பார்க்குறேன். இந்த பச்சை பச்சையான அந்த செடிகள்லாம் பார்த்தாலே பச்சை மா மலைபோல் மீனி பவளவாய் கமலச்சங்கன்னு அவன் தான் ஞாபகம் வருதான். அந்த செடிகள் புஷ்பங்கள்லாம் தொடும்போது சுவாமியுடைய மிருதுவான சரீரத்தை தொடர்றது போல் இருக்கான். அந்த ஒரு ஒரு புஷ்பத்துலேயும் பகவானை பார்க்குறார், ஒரு ஒரு காய்கறியிலையும் பாண்டுறங்கன்னு பார்க்குறார். சதா பாடிக்கொண்டே பகவானை தியானம் பண்ணிக்கொண்டே வேலை செய்வார். ரெண்டாம் பேருக்கு இவரோட பக்தி தெரியவே தெரியாது. அரண்னு பேர் அந்த கிராமத்துக்கு, இன்றைக்கும் பண்டரிபுரத்துக்கு அண்ணண்ட போனால் இருக்கு. அமுச்சி மாளியாச்சி ஜாத் சேத்தலாவும் பாகாயித்த, அமுச்சி மாளியாச்சி ஜாத் அமஹாத்தி மோட்டா நாடா, அமஹாத்தி மோட்டா நாடா பாணி ஜேத்தா புல ஜாடா, அமுச்சி மாளியாச்சி ஜாத் அமுச்சி மாளியாச்சி ஜாத் சாந்தி சேவந்தி பூலலி, சாந்தி சேவந்தி பூலலி பிரேம ஜாயி ஜூயி வியாலி, அமுச்சி மாளியாச்சி ஜாத் அமுச்சி மாளியாச்சி ஜாத் சவதானே கேளாமலா, சவதானே கேளாமலா விட்டல தேக்கியேலா டோலா, விட்டல தேக்கியேலா டோலா அமுச்சி மாளியாச்சி ஜாத் அமுச்சி மாளியாச்சி ஜாத் சேத்தலாவும் பாகாயித்த, அமுச்சி மாளியாச்சி ஜாத். நான் தோட்டக்காரனா, அந்த குளத்தில் பிறந்தவன். அமுச்சி மாளியாச்சி ஜாத். நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா, ஒரு அழகான வாளியும் ஒரு பெரிய கயிறும் இருக்கு, இதில் ஜலம் இறச்சி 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 உள்ளே விடுறேன். அப்படி நிறைய ஜலம் விடுறதுனால நல்லா செழித்து வளர்றது செடிகள்லாம். என்ன சொல்கிறார் அவர், சதா பகவானோட திருநாமத்தை சொல்லி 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 அதனால் என் மனசை நான் நிரப்புறேன். என் மனசாகிய நந்தவனத்தில் களையெல்லாம் பிடுங்கி எடுத்துடுறேன். பகவானுடைய திருநாமம் சாதுக்களுடைய சிந்தனையும் ஆகிய அந்த ஜலமும் உரமும் அதில் சேர சாந்தி ஜெவந்தி பூலலி, சாந்திங்கிற ஜெவந்தி பூ பூக்கிறது. பிரேம ஜாகி ஜுயி வியாலி, பிரேமங்கிற மல்லிப்பூ பூக்கிறது. சவதானே கேளாமலா, இதுக்கு நடுவில் இந்த புஷ்பங்கள் செடியிலேயே விட்டல தேக்கியேலா டோலா அமுச்சி மாளியாச்சி ஜாத். தன் மனசையே நந்தவனமாக்கி வேண்டாத விஷயங்களை களைபிடுங்கி பகவன் நாமாங்கிற ஸ்மரணத்தை ஜலமாக கொடுத்து சாதுக்கள் குருநாதனோட சரணார்விந்தங்கிற உரத்தை போட்டு உள்ளுக்குள்ள அற்புதமான செடியை வளர்த்து இந்த நந்தவனத்து புஷ்பங்களை பாண்டவனுக்கு அர்ப்பணம் பண்ணுறேன், அதுலேயே விட்டலனை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பக்தி அவரோடது. எந்த வேலையில் இருந்தாலும் எந்த காரியத்தை பண்ணிட்டு இருந்தாலும் பகவத் தியானம் இருந்தால் அதை ஏற்றுக்கிறேங்கிறது மகாபக்த விஜயத்த சஜ்ஜன கசாயிங்கிற கசாப்பு கடைக்காரர் ஒரு பக்தர். அதில் இடம் நிறுத்துகிற கல் என்ன தெரியுமோ, சாலக்கிராமம் ஜெகநாதபுரியில் இருந்து வரவர்.
என்ன குலம் என்ன வியாபாரம்னு பார்க்கல, என்ன நினைக்கிறான்னு பார்க்குறான் பகவான். மனசோட சுத்தத்தை மட்டும்தான் பார்க்குறான், வெளி விஷயத்தை பார்க்கறது இல்லை. தர்மவியாதன சரித்திரம் மகாபாரதத்தில் பிரசித்தம், எல்லாருக்கும் தெரியும். அப்படி இவர் உள்ளுக்குள்ளே கைங்கிரி மண்ணின்னு இருக்கார், விட்டல் அங்கேருந்து வந்துட்டார். இவர் பாடிட்டு நாமாவளி சொல்லிட்டு பாண்டுரங்க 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 பாண்டுரங்கன்னு பாடி தன்மயமாகி கண்ணை மூடின்னு இருக்கார். உள்ளுக்குள்ளே சமச்சரணத்தோட நீலமேக சியாமலனா, இடுப்பில் மஞ்சள் பட்டாடை பீதாம்பரத்தோட, அகன்ற மார்போட இடுப்பில் வச்சுட்டு திருக்கரங்களோட, மலர்ந்த முகத்தோட, அழகான திருவிழிகளோட, மகர குண்டலத்தோட, சுருள் சுருளான கேசத்தோட, ஜொலிக்கிற ரத்ன கச்சிதமான கிரீடத்தோட, கஸ்தூரி திலக்கத்தோட பகவானோட சுரூபம் மனசில் அப்படியே தோணிண்டே இருக்கு. சட்டுன அந்த சுரூபம் மறைஞ்சு போயிடுத்து. அச்சுச்சோ தியானம் கலையிறதேன்னு நினச்சி கண்ணை திறக்கிறார். அந்த உள்ள பார்த்தது எதிர்க்க நிற்கிறதான் சுவாமி வந்து நிற்கிறார். பரபரப்பாயிடுத்து, சட்டான் ஏந்திருந்தார். பகவானே பாண்டுரங்கா, இது என்ன பாக்கியம், உன்னோட தரிசனம் கிடைச்சிடுதே எனக்கு, இத்தனை கருணையும் இந்த தோட்டக்காரன் மேலேங்கிறார். இரு இரு, நான் இப்போல்லாம் தரிசனம் கொடுக்கறதுக்கு வரல, நான் ஒரு அவசரமான வேலையாக வந்தேன். ரெண்டு பேர் திருடாள்கிட்டேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், என் ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஒரு இடம் கூட அப்படிங்கிறார். அது சிரிக்கிறார். உன்னை விட ஒரு திருடன் உண்டா, கள்ளனுக்கு கள்ளன் உண்டோன்னு பாட்டே இருக்கு, உனக்கு மேலே யார் திருடன் எங்கே? இப்போ பேசாதே. ரெண்டு பேர் பயங்கரமான திருடர், ஒருத்தன் விடாக்கண்டன் ஒருத்தன் கொடாக்கண்டன். இவாட்டேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், எனக்கு நீ தங்குறதுக்கு எங்கேயா ஒளிஞ்சுக்க இடம் கொடுங்கிறார். ஈரோடு 14 லோகமும் உண்ணுதப்பா, உனக்கு யார் இடம் கொடுக்கறது அப்படிங்கிறார். நீ வேதாந்தம் பேசாத இந்த நேரத்தில் அப்படின்னார். கிடுகிடுன்னு ஓடுறார். அங்கே ஒரு சின்ன குடிசையில் இந்த தோட்ட சாமான்கள்லாம் போட்டு வச்சிருப்பா, அங்கே போய் உட்காண்டார். அப்புறம் ஓடி வரார். அச்சுச்சோ இங்கிருந்தா கண்டுபிடிச்சிருவான்னு. ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சினார், இல்லை கண்டுபிடிச்சிருவா. ஒரு செடி பின்னாடி ஒளிஞ்சினார், என்ன பண்ணுறே நீ, இல்லை அவளை பற்றி உனக்கு தெரியாது, நான் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் கண்டுபிடிச்சிருவா, எனக்கு இடம் தரமாட்டியா, நீ என்ன இப்படி விளையாடுறிய பகவானே, இருந்திருந்து எனக்கு தரிசனம் கொடுத்துட்டு இப்படி விளையாடுவாளா, எது வேணால் எடுத்துக்கோ, எந்த இடத்த வேணால் எடுத்துக்கோ, இது என்ன விளையாட்டுன்னார். அங்கேருந்து கிட்ட வந்தான், அவர் நெஞ்சு அப்படி தொட்டான், இங்கே ஒளிஞ்சிக்கட்டுமா அப்படின்னு கேட்டான். இங்கே இடம் தெரியா எனக்கு, உன் ஹிருதயத்தில் இடம் தெரியா. அவர் அழறார், என் ஹிருதய தாமரையை மலர்த்தி அதில் உட்காந்து கூட பாண்டுறங்க, இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா, உன் கிருப்பை இல்லைன்னா எனக்கு கிடைக்குமா. பகவான் அவர் ஹிருதயத்தில் பிரவேசிச்சான். பக்த விஜய சரித்திரம் என்ன சொல்றது, அந்த செடியெல்லாம் அறுக்கிறதுக்கு ஒரு சின்ன அருவாள் வச்சிருப்பார், அதால் இந்த இடத்த பிளந்தார் பகவான் பிரவேசிச்சான்னு மகிபதி சொல்றார். கிருஷ்ணபிரேமி அண்ணா அப்படி சொல்வார், அவர் பெரிய யோகீஸ்வரர் சாவதமாளி, யோக சக்தியினால யோக தாரணையினால அந்த ஹிருதயத்தில் இருக்கிற அந்த தாமர் பூவை மலர்த்தினார், விட்டல் ஏறி உட்கார்ந்துண்டான்னு அண்ணா சொல்லுவார். உள்ள போனவனை காணுமேனு நாமதேவர் தவிக்கிறார். ஞானேஸ்வர மகாராஜ் நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் தேடுவோம், ஜலம் குடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரமாக திருட்டு போய் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள நுழைஞ்சு பண்ணுறோங்கா பண்ணுறோங்கான்னு கத்துறார். யாராவது இருந்தால் தானே பதில் சொல்லுவா, கண்ணு கட்டு மட்டும் மனுஷாலே இல்லை. இங்கே பாண்டவன் வந்தானா பார்த்துடலான்னு கேட்கறதுக்கு யாராவது இருக்கணுமே. இப்படி தேடிண்டே வரும்போது பார்த்தா மரத்தடியில் இவர் உட்காண்டிருக்கார். கண்ட தாரதாரியாக ஜலம் வருது, முகமெல்லாம் செவந்திருக்கு, அப்படியே மக்னமான நிலையில் உட்காந்துட்டுருக்கார். ஞானேஸ்வர மகாராஜ் சொன்னார், நீங்கள் தேடுற வஸ்து இங்கே இருக்குது, இவரை கேளுங்கோ தெரியும்னர். அங்கேருந்து கிட்ட போய், பா கண்ணை திறப்பா, என் விட்டல் எங்கே, என் பாண்டுறங்கன் எங்கே, என்னுடைய ஜீவாதாரம் அவன் இல்லைன்னு நான் இருக்க முடியாதுப்பா, எங்கே ஒளிஞ்சுன்னு இருக்கான், நீ எங்கே வச்சிருக்க அவனை கத்துறார். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கண்ணு திறந்தார், கண்ணு செவந்து கிடக்க, அவரால் பேச முடியல. ஞான வெள்ளப்பெருக்கு விழுங்கிய பின்னரும் வேதனை உண்டாமோன்னு அகஸ்தியர் பாடுறார். பிரம்மானந்த சாகரத்தில் அந்த ஆனந்த வெள்ளப்பெருக்கு அதை பானம் பண்ணிட்ட ஒரு ஞானியால் பேச முடியாது, மௌனம் ஆயிடுவான்னு சொல்லுவா. பாண்டவங்கனே உள்ளுக்குள்ளே இருக்கான், எங்கேருந்து பேசுறது, அப்படியே அமைதியாக இருக்கார். இவர் அங்கேருந்து வந்தார், இவருக்குள்ளே இருக்கான், நீ தேடி கண்டுபிடி அப்படின்னவுடனே அவர் காலில் விழுந்தார். காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், என் விட்டல் எனக்கு திருப்பி கொடுத்துரும், எனக்கு அவன் இல்லாமல் இருக்க முடியாது, ஜலத்துலேருந்து வெளியில் போட்ட மீன் மாதிரி ஆயிடுவேன், என் பாண்டவங்கனை எனக்கு கொடுத்துரும் அப்படின்னு கத்துறார்.
உடனே விட்டல் அவர் ஹிருதயத்திலேருந்து வெளியில் வந்தார். சாவந்த மாலையை கட்டிண்டார். இது என்ன லீலையானு ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கா. உங்கள் மூணு பேருக்குள்ள அறிமுகம் ஏற்படுத்துறதுக்காக இப்படி விளையாடினேன். இவன் பார், என்னுடைய பரம பக்தன், என் தோட்டக்காரன், வெளியில் யாருக்குமே தெரியாது. செடிக்கு அடியில் உட்காந்து அவன் மாட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். அவன் பாடுறது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி, இவா ரெண்டு பேர் லோக பிரசித்தமானவா, ஞானேஸ்வர் மாவனையும் நாமதேவரையும் தெரியாதவாளே கிடையாது. சாவந்த மாலையிட்ட சொன்னார், உன்னோட உடம்புலேருந்து நான் இப்போ வெளியில் வந்துட்டேன் இல்லையா, அதனால எனக்கு நீ அப்பா ஸ்தானம் அப்படின்னு சொல்லி கட்டிண்டார். அதுக்கப்புறம் சொன்னார், உங்கள் மூணு பேருக்கு இன்னொரு பக்தனை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பாத வழியாக கூட்டின்னு வர்றார். இவாள் மூணு பேரும் பாடிண்டே வரா சுவாமியோட. கொஞ்சம் தூரம் போன உடனேயே லவுல்னு ஒரு இடம் இருக்கு. சாதாரணமாக பண்டரிபுரம் போகிறவாள்லாம் என்ன பண்ணுறா, முத நாளே சொன்னேன், நாங்கள் அந்த செலவழிக்கிற காசு நமக்கு விரயமாயிடப்படாது அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். அதனால் அப்படி போகிறோம், இருந்திருந்து ஒரு பத்து நாளில் 45 ஊர் பார்த்தா தேவையில்லையேன்னு தோணும். என்ன பார்த்தோன்னே புரியாது. அப்படியா பாப்பா இல்லையா, பண்டரிபுரம் காத்தால, அப்புறம் ஷிரடி சனிசங்கனாப்பூர், இங்கே அங்கேயிருந்து சுற்றி விட்டு என்ன பார்த்தோம், என்ன சாப்பிட்டோம், எங்கே தூங்கினோம், என்ன நினச்சிட்டோம், ஒன்றுமே தெரியாது. அப்படி யாத்திரை பண்ணப்படாது. ஆழ அப்படியே அனுபவித்து சுவாமியோட சன்னிதானம் பார்க்கணும். பண்டரிபுரத்துக்கு போகிறவா அவசியம் இந்த லவுல் அரண்லாம் பார்க்கணும். அப்படி ஒன்று இருக்குதுன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம வருஷாந்திர யாத்திரை நம்ம கூட்டின்னு போகிறோம் இந்த இடங்களுக்கெல்லாம். சாதுக்களோட இடமும் பகவான் பிரத்யட்சமாக வந்து அவளோட உரையாடி விளையாடின இடம் பார்க்கறது விசேஷமானது. அர்ச்சாவதார மூர்த்தியாக சுவாமியை பார்க்கறத காட்டிலும் அவனோட லீலாஸ்தலங்கள் அதி விசேஷமானது. அங்கே பார்க்கும்போது அந்த பக்தி பாவம் நமக்கு புரியும். பெரிய யோகீஸ்வரரோட ஜீவ சமாதி இன்றைக்கும் அந்த அரண்ல இருக்குது. சாவந்த மாலையோடது போனால் பார்க்கலாம். இவா மூணு பேரையும் கூட்டிண்டு அந்த லவுலுங்கிற இடத்துக்கு போகிறான். இந்த லவுலில் என்ன இருக்குதுன்னு வாளுக்கு தெரியாது. இவா வரா கூடவே. அவுரங்காபாத்துக்கு அண்ணண்ட இருக்கக்கூடிய இன்னைக்கு அவுரங்காபாத்துக்கு அண்ணண்ட இருக்கக்கூடிய பிரதிஷ்டானபுரம்ங்கிற பைட்டன் ரொம்ப பகுசிரமப்பட்டு பிரயாணம் பண்ணி தான் அந்த இடத்துக்கெல்லாம் போனோம். இன்னைக்கு இத்தனை வாகன வசதிகள் இருக்கிற காலத்தில் அந்த ஊர்லேருந்து பண்டரி மகாத்மியத்தையும் பாண்டங்களோட பெருமைகளையும் சாதுக்கள் பண்டரியில் ஆஷாட கார்த்திகை ஏகாதசியில் நாமசங்கீர்த்தனம் என்ற ஆனந்தத்தையும் ஒரு பிரவச்சனத்தை கேட்டு மனுஷ ஜென்மா எடுத்தால் பண்டரிபுரத்துக்கு போகலேன்னா அந்த ஜென்மா வியர்த்தம்னு சொல்கிறான். ஒரு தினம் பண்டரிபுரத்துக்கு போய் பகவானை தரிசனம் பண்ணணும், இந்த சாதுக்களை பார்க்கணும், இந்த ஆஷாட கார்த்திகை ஏகாதசி உற்சவத்தை பார்க்கணும் ஒரு தரமாவது. இந்த 270 கிலோமீட்டர் நடந்து போக முடியாட்டா கூட யாராவது புனேல தெரிஞ்சவா இருந்தானா அவள் வீட்டில் இருந்துன்னு அந்த பாதையில் நின்று வேடிக்கை பார்த்தா கூட அசந்து போயிடுவேன். நீங்கள் லட்சோம லட்சம் பக்தாள். இப்படி கூட ஒரு பக்தி திருவிழா இருக்குமா, ஒரு 15-20 நாளைக்கு அப்படி ஒரு மகோத்சவம் அப்படி நடக்கிறது இன்றைக்கும் அதை பார்க்கணும். அது ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம். அது இதை கேட்டுட்டும் மனுஷ ஜென்மம் எடுத்துட்டேன், பகவானை பற்றி கேட்குற பாக்கியமும் இருக்குது, நாமாவடி சொன்னால் திருப்பி கூட பாட முடியும், ஆனால் பிறவி ஊனம், ரெண்டு கையும் மொன்னை, ரெண்டு காலும் மொன்னை, வீட்டில் இருக்கிறவாளே கவனிக்கிறதுக்கு இஷ்டப்படலை, அனாதரவான ஒரு ஜீவன், அம்மா அப்பா வச்ச பேர் என்னமோ யாருக்கும் தெரியாது, தவழ்ந்து தவழ்ந்து தான் எல்லா இடத்துக்கும் போக முடியுங்கிறதுனால ஆமைங்கிற பேரில் கூர்மா கூர்மான்னு எல்லாரும் கூப்பிடுவா. ஆகாரம் வச்சா கூட யாரோ ஊட்டி விடணும், இல்லைன்னா குனிஞ்சு நக்கி தான் சாப்பிடணும். அந்த மாதிரியான ஒரு ஜீவன் அவர். இப்படி ஒரு பாப ஜென்மாவாக பிறந்துட்டேனே பகவானே, என்னை இப்படி படைச்சுட்டியேன்னு நினைக்கலையா, என்னை நீ நன்னா படைச்சிருந்தா நான் என்ன பாபம் பண்ணியிருப்பேனோ எனக்கு தெரியல, இப்படி ஆனதுனால உலகம் என்னை ஒதுக்கிடுத்து நான் உன்னையே நினச்சிட்டு இருக்கேனே, என்ன மாதிரி பாக்கியசாலி உண்டான்னு நினைப்பாராவன். நம்ம எல்லாம் நன்னா இருக்குது, நமக்கு நம்ம குறைப்படுறோம். அங்கஹீனமாக இருந்தால் கூட மனசு விசாலமாக இருக்கு. என்னோட யாரும் பேச மாட்டா, அதனால் வம்படிக்க முடியாது இல்லையா, என்கிட்ட யாரும் பழக மாட்டா, அதனால் யார் மனசையும் நான் புண்படுத்த முடியாது. என்னை எல்லாரும் ஒதுக்குறா, ஒரு நாய்க்கு வைக்கிறது போல் ஆகாரம் வைக்கிறான், ஏதோ வயர் ரொம்பது உன் கிருப்பையினால. எங்கேயோ பஜனை நடக்கிற இடத்துல செவத்தோரம் உட்காந்து பஜனையை கேட்குறேன், உன்னுடைய சத்கதா பிரவச்சனங்களை கேட்குறேன், உன்னை நினைக்கிறேனே,
எனக்கு அந்த மனசு கொடுத்திய உடம்பு பூரா ஆரோக்கியமா இருந்து மனசு பூரா கெட்ட எண்ணமா இருந்து சத்சங்கத்துக்கே வராமல் இருந்து பகவத் தியானமே இல்லாம இருந்து அயோக்கியத்தனமா மகா பாப்பியா இருந்தா இந்த ஜென்மா வியர்த்தம் இல்லையோ? ஆனா இவர் இப்படி பிரவச்சனம் பண்றாளே, இந்த மாதிரி பண்டரிபுரத்துக்கு நான் நடந்து போகணுமே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு உடம்புல சக்தி இல்லையே. ஆனா இந்த ஜென்மா இன்னொருத்தர் மனுஷ ஜென்மா கிடைக்கும்னு உத்தரவாதம் கிடையாது, கடைச்சுடுத்து கடைச்சதை விடக்கூடாது. அதனால எப்படியாவது உன் கோவிலுக்கு நான் வருவேன், அது எவ்வளவு தூரம் இருந்தாலும் நான் நடந்து வருவேன், இத்தனை காட்டு பாதையாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் பாதையில் முள் இருந்தாலும் நான் வருவேன், என்ன உன்னோட ஊருக்கு நான் வருவேன், அல்லது போகிற வழியில் பிராணனை விட்டு நீ இருக்கிற வைகுண்டத்துக்கு வருவேன், அவ்வளவு தானே, நட்டம் இல்லையே ஒன்றும். இங்கே நான் போனால் யார் அழைப்போறா, ஒத்துரும் இல்லையே நினச்சிண்டு அங்கேருந்து உடம்பை தேய்ச்சிண்டு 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 வராறான். பசின்னா ஆகாரம் கொடுக்க வழி இல்லை, தாகம் எடுத்தால் ஜலம் கொடுக்க ஆள் இல்லை, காயம் பட்டால் மருந்து போட ஆள் இல்லை, வஸ்திரம் கிழிஞ்சு போனால் மாற்றி விட ஆள் இல்லை. இவருக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை ஏற்படுறதோ அந்த நேரத்தில் பாண்டவங்கனே ஒரு வியாபாரி போல் வந்து, ஏய்யா நான் குதிரையில் போகிறவன், எனக்கே கஷ்டமாக இருக்கு, நீ உடம்பை தேய்ச்சி நீ எப்படியா போவேன் அப்படின்னு சொல்லி, இல்லை என் பிராணன் போனாலும் பரவாயில்ல, பண்டரிநாதனை பார்க்காமல் இருக்க மாட்டேன், பண்டரிபுரம் போகாமல் இருக்க மாட்டேன்னு சொல்ல, தானே அந்தந்த வேலைக்கு சமைச்சு அவருக்கு ஊட்டி விட்டு உடம்பு தொடச்சி விட்டு அவர் வஸ்திரம் மாற்றி விட்டு அவருக்கு சகல சுசுரூஷையும் பண்ணி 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 அடுத்த ஊருக்கு இவர் ஊர்ந்துன்னு போகிறதுக்குள்ளே அவன் குதிரையில் கிளம்பி போயிடுவான் வியாபாரத்துக்கு போகிறாப்பில். திருப்பி அந்த இடம் வந்த உடனேயே சுவாமி அங்கேருந்து வந்துடுவான், யாரோ எவரோ இப்படி வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணுறியப்பா, விட்டல் தான் உன்னை அனுப்பிச்சிருக்கார் அப்படியே நினச்சிக்கோ பரவாயில்ல. அம்மா திருப்பங்கிலியில் அப்பல சுவாமிகளுக்கு நல்ல கோடை கடும் கோடையில் அவர் வரும்போது கண்ணு கட்டணு மட்டுக்கும் ஒதுங்கிறதுக்கு ஒரு மரம் கூட கிடையாது, தாகமாக இருக்குது, பசிக்கிறது, மனுஷன் நடமாட்டம் இல்லை. வந்துட்டுருக்கிற இடத்துல திடீர்னு பார்த்தா ஒரு அழகான பந்தல் இருக்குது, அதில் யாரோ ஒருத்தர் இருக்கார், நமக்கு வெயிலில் கண்ணு தெரியல போல் இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு நினச்சினோமே ஒரு இடம் இருக்கேன்னு நினைக்கிறார். அங்கே போனால் குடிக்க ஜலம் கிடைக்குமான்னு பார்க்குறார், அழகாக சிவப்பழமாக ஒருத்தர் உட்காந்துருக்கார், சுவாமிகளே வாருங்கிறார், குடிக்க ஜலம் வேணும்னார், குடிக்க ஜலம் தரேன், அருமையான புதிசோறு தயிர் சாதம் இருக்குது சாப்பிட்றா, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறாளான்னு. ஆகா ஜலம் கேட்டவனுக்கு இவ்வளவு கிடைக்கிறதே, பரமேஸ்வரா உன் கிருப்பை அப்படின்னு அதெல்லாம் பிரசாதமெல்லாம் ஆகாரம் எடுத்துட்டார். அப்புறம் எங்கே போயின்றிருக்காள் திருப்பங்கிலி, நானும் அங்கே தான் போகிறேன்னர். கோவில்கிட்ட வந்து ஒன்று மறைஞ்சுட்டேன், அப்பர் சுவாமிகள் அழுதாரான், எனக்காக பந்தல் போட்டுன்னு உட்காண்டிருந்தியா, தயிர் சாதம் வச்சு உட்காண்டிருந்தியான்னு அழுதாரான். அது மாதிரி விட்டால் எனக்கு கிருப்பை பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் அனுகிரகம் பண்ணி அவரை கூட்டின்னு வந்து இந்த லவுலுங்கிற இடம் கிட்ட வந்த உடனேயே சுவாமி அதுக்கப்புறம் வரல, அந்த இடத்துல வந்து சோர்ந்துட்டார். ஆஹா விடிஞ்சா ஏகாதசி தசமி அன்னைக்கு அத்தனை பேரும் அப்படி பஜனை பண்ணிட்டு இருப்பாளே, என்னால் முடியலையே, உடம்பு இதுக்கு மேலே ஊறுறதுக்கு தெம்பு இல்லையே, அடுத்த ஏகாதசி வரை காத்துருக்கணுமா, பாண்டவங்க என் பிராணன் எடுத்து நடக்கூடாதா, உன்னை பார்க்க முடியாமல் பாபியாக போயிட்டேனே அப்படின்னு சோர்ந்து போய் இருக்க பஜனை சத்தம் கேட்கறது, பாகவதால் யார் இப்போ இந்த பக்கம் வரமாட்டாளே, எல்லோரும் பண்டரிபுரத்துக்குனா போவா, இந்த பக்கம் யார் வருவா, பௌர்ணமி தாண்டினா வருவா நினச்சிட்டு இருக்கேன், யாரோ ரெண்டு மூணு பேர் பாடின்னு வராளே அப்படின்னு ஆஹா சப்தம் கேட்கறதே, நாமா கேட்கறதே. நீங்கள் ப்ராக்டிக்கலாக பாருங்கோ, உடம்பு முடியாமல் இருக்கிற அன்னைக்கு, மனசு வேதனையாக இருக்கிற அன்னைக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாள் அந்த மாதிரி டிப்ரெஷன் இருக்கிற அன்னைக்கு பஜனை கேட்டு பாருங்க, ஓடி போயிடும். சத்தியம் பவரோக ஔஷதம் என்னன்னா நாம சங்கீர்த்தனம் தான், பகவானோட திருநாமத்தை காதில் கேட்ட மாத்திரத்தில் உடம்புல தானே தெம்பு வந்துடும், படுத்த படிக்கா இருக்கிறவங்க ஏந்து உட்காத்துற அளவுக்கு அந்த அளவுக்கு பஜனைக்கு சக்தி உண்டு. எங்களுக்கெல்லாம் சொந்த அனுபவம், ஜுர உடம்பு சரியாக போயிடும், கவலை எங்கே போச்சுன்னே தெரியாது, செத்த நாம கேட்டு திருப்பி சொன்னாலே அப்படி இருக்குன்னா அந்த ஸ்மரணத்திலே இருக்கிறவளோட மனோபாவம் எப்படி இருக்கும் இல்லையா, இந்த பஜனையை கேட்டுட்டு ஆகா உடம்பு அலுப்பெல்லாம் போயிடுதே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறத அந்த மூணு பேரும் கிட்டக்க வரா, யாரோ வரா, இவர் சட்டு நிமிந்து பார்க்கவும் முடியாது, பாவம் தவிழ்ந்துன்னு தான் வருவார், யாராவது தூக்கி உட்காந்து வைக்கணும் இல்லை, உடம்பை பெரட்டிண்டு ஏதாவது பக்கத்தில் செவ்வறு இருந்தால் அதுக்கிட்ட அப்படி தேய்ச்சுன்னு நிமிந்து பார்க்கணும். அப்படி வரும்போது யாரும் மூணு பேர் வரான்னு தெரியறது, அவள் கூட இன்னொருத்தர் வராரேன்னு பார்க்குறார். பார்த்தா அந்த திருவடிகள் நீல நிறத்தில் ரெண்டு தாமரை மலர்ந்தது போல இருக்கான். ஆஹா இது என்னது இப்படி இருக்கே
இம்மனுஷனுக்கு இப்படி எல்லாம் இருக்காதே அப்படின்னு நினைக்கிறார். அப்புறம் மெதுவாக அப்படி கழுத்தை நிமித்தி பார்க்குறார் லேசாக. அந்த அப்படியே அந்த கருணியில் திருமேன்னு தெரியறது, அந்த பீதாம்பரம் தெரியறது. ஓ, இது விட்டலோட அலங்காரம் போல இருக்கே, சுவாமியாக வந்திருக்காருங்கே அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு மேலே நிமிந்து பார்க்க முடியலையா. பகவான் கிட்ட வந்து குனிஞ்சு அவர் அப்படியே தூக்கி எடுத்து வச்சுட்டாராம். என்ன பாரு, நல்லா பாரு, அப்படியே பிரமிச்சு போய் பார்க்குறார். பண்டரிபுரத்துக்கு போக முடியாது, இங்கேயே பிராணனை விடணும்னு நினச்சோம், விட்டல் இங்கே வந்து என்னை கையில் தூக்குறாரு. இது என்ன ஆச்சரியம், இது இது கனவா, இது நனவா, நான் பிரத்யக்ஷமாக சகுன ரூபத்தில் பகவானை பார்க்கிறேனே. நேற்றுக்கு ஒரு பக்தர் என்னை கேட்டார், இதெல்லாம் சாத்தியமானு கேட்டார். அந்த கேள்வி தப்பு, நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய கண்ணோட்டத்தில் தான் இந்த சரித்திரங்களை பார்ப்போம், உண்டா இல்லையா? நம்ம நாமதேவரானால், நம்ம கூர்மதாசரானால், நம்ம சாவந்தமாளி ஆனால் நமக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். நம்ம நம்மளாவே இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கலங்கிறதான் விஷயம். அதுக்கு நான் உபமானம் சொன்னேன், ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது, அந்த கிளாஸ் ரூமில் ஒரு 50-60 பசங்க படிக்கிறா, வாத்தியார் பாடம் எடுக்கிறார், ஒரே கிளாஸ் ரூம், ஒரே வாத்தியார் அந்த பாடத்தை சொல்லித்தரார், அது அத்தனை பசங்களும் கேட்குறா. ஒரு பையன் பாஸ் மார்க்கே வாங்கலை, ஒருத்தன் 40 மார்க் வாங்குறான், ஒருத்தன் கிளாஸில் ஃபஸ்ட்டு வரான், எப்படின்னு கேட்டேன். உண்டா இல்லையா? வாத்தியார்கிட்ட தோஷமா, பாடத்தில் தோஷமா? ரிசீவிங் கெப்பாசிட்டி, அதை வாங்கி உள்வாங்கி கொண்டு அதை பாடமாக ஆக்கி எழுத தெரிஞ்ச பையனுக்கு மார்க் கிடைக்கிறது. நம்ம வாழற லோக்கத்திலேயே தான் அவளும் இருக்கா, நம்மளை மாதிரி சரீரம் தான் அவளுக்கும், நம்ம வாழற வாழ்க்கை வேறு, அவள் வாழற வாழ்க்கை வேறு, நம்ம அனுபவம் வேறு, அவள் அனுபவம் வேறு. ஆனால் நம்மளுக்கும் ஒன்றும் நஷ்டம் இல்லை, இவளை பற்றி கேட்குற பாக்கியமாவது இருக்கேன், அவளை பற்றி சொல்கிற பாக்கியமாவது இருக்கேன். அப்போ அந்த உறுதி நமக்கு வருமானால் நமக்கு பகவத் தரிசனம் கிடைக்கும், பகவத் சாட்சா்காரம் கிடைக்கும். இப்போ நம்ம பண்ணுற கடுகத்தனை பக்திக்கு நமக்கு அவன் பண்ணுற கிருபையை ரொம்ப ஜாஸ்தி. பகவான் இப்போவும் நம்மளை விடலையே, பிரார்த்தனை பண்ணினா நடத்தி வைக்கிறானா இல்லையா, ஏதாவது சாதுக்கள் மூலமாக தரிசனம் கொடுக்குறானா இல்லையா? அன்றைக்கி ஒரு பக்தர் ஃபோன் பண்ணார் எனக்கு, உங்கள் உபன்யாசம் கேட்டேன் இந்த சீடியில், இந்த நிவர்த்தி ஞானதேவ் சோபான் முக்தபா ஏகநாத நாமதேவத்துக்காராம்னு இந்த 7 பேரோட திருநாமத்தையும் சொன்னால் சப்தசந்த காயத்ரி வார்க்கரை சம்பிரதாயத்தை அது காயத்ரிக்கு சமம், பிராமணாள்லாம் காயத்ரியும் பண்ணி இதுவும் பண்ணுவா, இத்தராள்லாம் இதுவே காயத்ரியாக சொல்லுவான்னு சொன்னேன். எனக்கு அது சொல்லணும் போல தோணித்து, அதனால் வீட்டில் ஒரு மணி நேரம் உட்காந்து நிவத்தி ஞான தேவ சோபான முக்தாய ஏகநாத நாமதேவ துக்காராம் சோபான முக்தா பயக்கநாத நாமதேவ துக்காரா நிவத்தி ஞான தேவ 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 சோபான முக்தா பயக்கநாத நாமதேவ துக்காரா இதுக்கு சப்த சந்த் காயத்ரின்னு பேர், 7 மகான்களோட திருநாமம். இதை நான் ஒரு 1.5 மணி நேரம் ஜபம் பண்ணினேன், முடித்த உடனே ஒரு ஃபோன் வந்தது. என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா புனேலேருந்து, ஞானேஸ்வர் மாவுலியுடைய பல்லக்கு பால்கி ஆலந்திலேருந்து கிளம்பியிருக்கு, உனக்கு நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் வாட்ஸ்அப்பில் பாருன்னு சொன்னான். இப்போ ஆஷாடியோட உற்சவத்தோட பிகினிங்கில் அவர் ஃபோனில் அப்படியே ஒரு பரவசத்தில் பேசுகிறார் அந்த பக்தர். இந்த நாமாவளி சொன்ன உடனே ஞானேஸ்வர மகாராஜ் எனக்கு வாட்ஸ்அப்பில் தரிசனம் கொடுத்துட்டார். நம்மளோட பக்திக்கு அந்த தரிசனம் இல்லையா, நான் இருக்கேன்னு காட்டுற ஒரு தரிசனம். நிறைய இது மாதிரி அனுபவங்கள்லாம் நமக்கு உண்டு. எந்த மகான எந்த தெய்வத்தை நீங்கள் ஆழ்ந்து நினைக்கிறீர்களோ, ஒரு பட ரூபமாகவோ, விக்கிரக ரூபமாகவோ, சரித்திர ரூபமாகவோ, பக்த ரூபமாகவோ, பிரசாத ரூபமாகவோ பகவான் சத்தியமாக வருவார். அது அந்த பக்தி புஷ்டியாக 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 பகவானுடைய ஸ்தூல தரிசனம் கிடைக்கும். ராமகிருஷ்ண பரமசர் சொல்கிறார், பக்தி குளிர்ந்து போனால் ஜலம் ஐஸ் கட்டி ஆறது போல் பகவான் ரூபம் எடுத்துன்னு காட்சி கொடுக்குறாங்கிறார். பக்தி குளிரணும், குளிர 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 பக்தி பண்ணணும், அவனையே தியானம் பண்ணணும். அப்படி இருந்தாலும் தரிசனம் கிடச்சிடுமா? சாதாரணமாக ஒரு ஒன்றுமில்லாத பெரிய மனுஷன் விஐபின்னு சொல்கிறவனை பார்க்குறதுக்கு அத்தனை மெனக்கடை வேண்டியிருக்கு, 10 தரம் நடக்க வேண்டியிருக்கு,
இல்லையா? வீட்டு வாசலில் உட்கார வேண்டியிருக்கு, தவம் கிடக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லையா? அது அழகாக நம்ம மனுஷாலும் எப்படி சொல்லுவா? தேவுடு காக்கிறதும்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பதி பெருமாள்கிட்ட காத்துட்டுருக்கிறதும் தேவுடு காக்கிறது. அது மாதிரி காத்துட்டுருக்கேன் இந்த அல்ப மனுஷனை பார்க்கறதுக்குன்னு சொல்லுவா. ஒரு அல்பன், ஒரு மனுஷன், அவன்கிட்ட ஒரு காரியம் வாங்கணுங்கிறதுக்காக போகிறோம், ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கிறதுக்கு போகிறோம். பகவானுக்காக தபஸ் இல்லாமல் இந்த தரிசனம் கிடச்சிடுமா இல்லையா? கூர்மதாசரை அணைச்சுண்டார் பகவான். சரீரத்தை பொருட்படுத்தாமல் அந்தரங்க பக்தி பண்ணுறியப்பா, உனக்கு தரிசனம் கொடுக்க நான் வந்தேன்னு சுவாமி சொல்ல சாமத மாளிகை அறிமுகப்படுத்தினார். ஞானதேவர் நாமதேவர்லாம் தரிசனம் பண்ணினார். பரம சந்தோஷம் ஏற்படுது. உனக்கு என்ன வரம் வேணும் கூர்மதாஸ் கேளுன்னார். பார்க்க முடியாத உன்னை பார்க்கிறேன், உன்னோட பேசுகிறேன், உன் கர கமலங்களில் குழந்த மாதிரி உட்கார்ந்துட்டுருக்கேன். இதுக்கு மேலே கேட்கறதுக்கு வரம் என்னப்பா இருக்க முடியும்? ஆனாலும் என் மனசு ஒரு வரம் கேட்க ஆசைப்படுறது என்ன? உன் பண்டரிய நான் பார்க்கணும். உன் பண்டரிய ஒருத்தர் அத்தனை பக்தால் பஜனை பண்ணுவாளாமே, அந்த கூட்டத்தில் நசுங்கி செத்து போனாலும் வருவாள் நான் பார்க்கணும். பகவான் அவர் அழிச்சுன்னு போய் இந்த இடத்த காட்டினானா, திருப்பி லவ்லையே கொண்ட விட்டான். இங்கேயே இருந்து என்னை தியானம் பண்ணி கொண்டிருந்து என்னை வந்து அடைவாயாகனு சொன்னான். இன்றைக்கும் அவருடைய சமாதி அங்கே இருக்குது. லவ்ல் போனால் பார்க்கலாம். பகவான் சொன்னால் பண்டரிபுரத்துக்கு வந்துட்டும் இங்கே வந்து உன்னை தரிசனம் பண்ணினாத்தான் யாத்திரை பூர்த்தி ஆகும்னு பாண்டரங்கன் சொன்னான். எங்கே பாண்டரங்கன் கோவில் கட்டினாலும் சுவாமிக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆமை பிரதிஷ்டை பண்ணுவான். நீங்கள் பார்த்துருப்பேள், இந்த கூர்மதாசருடைய ஞாபகத்துக்காக தான் உன்னை வச்சுட்டு தான் எனக்கு கோவில் கட்டணும்னு சுவாமியே சொல்லியிருக்கானா. அதனால் அவருடைய ரூபத்துக்கு பதிலாக ஒரு ஆமையாக அங்கே வைக்கிற வழக்கங்கிறது பாண்டரங்கன் கோவிலில் பிரத்யேகமாக நாம் பார்க்கலாம். இதை இப்படி நாமதேவருக்கும் ஞானதேவருக்கும் மேலே மேலே நிறைய சாதுக்களோட சத்சங்கமான பாக்கியம் கிடச்சி கொண்டிருக்க, நாமதேவரோட சமகாலத்தில் நிறைய பக்தர், ராகா கும்பார்னு ஒரு பக்தர் இருந்தார், சொக்காமேளா இருந்தார், பரிசா பாகவதர்னு ஒரு சிஷ்யர் இருந்தார். ஒத்தொத்தொருதும் தனித்தனியான அற்புத லீலைகள் கொண்ட சரித்திரம். இதனால் ரொம்ப சுருக்கமாக சம்க்ஷேபமாக சொல்லிட்டு போகிறேன். விஸ்தாரமாக சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறத சொல்லாமல் சில சரித்திரங்கள் தனித்தனியாக சொல்லியும் வச்சுருக்கோம் நாம் கிடைக்கிறது. பண்டரிபுரத்தில் கொய்யவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ராகாங்கிற பேரில் ஒரு கும்பார், கோரா கும்பார் பார்த்தோமே, அது மாதிரி இவர் ராகா கும்பார்னு ஒரு கொசவர். இவரும் அந்தரங்கமாக பாண்டரங்கனை பக்தி பண்ணக்கூடியவர். நம்ம குருநாதர் சொல்லுவார், பக்தி நம் வசம் இருக்கணும், பர வசம் ஆகப்படாதும்பர். நான் அடுத்த வாழ்க்கை காட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீ பண்ணுற பக்தி அவனுக்கு தெரியும், இன்னொருத்தரது பாராட்டி என்ன பண்ண போகிறோம் இல்லையா? ஆனால் அப்படி அந்தரங்க பக்தி பண்ணுறவர். அவர் அவரோட மனைவி அவரோட பொண்ணு மூணு பேரும் இருக்கா, அந்த குலத்தொழிலை பண்ணி கொண்டு அதில் கிடைக்கிற வருமானத்தில் பகவத் கைங்கரியமும் பண்ணிண்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்கா. ஒரு சமயம் பானைகளெல்லாம் அடுக்கி வச்சு சூளை போட்டு நெருப்பு பற்ற வச்சுட்டு அவர் ஏதோ வேலையாக வெளியில் போயிட்டார். திருப்பி வரும்போது பார்த்தா அவள் வீட்டில் சுற்றின்னு இருக்கிற ஒரு பூனை அந்த நெருப்பில் பாயறதுக்கு முயற்சி பண்ணுறது. அச்சுச்சோம் செத்துக்குத்து போயிட போகிறது, அறிவில்லாத பூனைன்னு பிடிச்சி இழுக்கிறார். இவர் பிராண்ட வருது, கத்து கத்துன்னு கத்துறது. ஏன் இப்படி பண்ணுறது அப்படின்னு ஆச்சரியப்படும் போது பார்த்தா அந்த சூளைக்குள்ளே ஏதோ ஒரு பானையிலேருந்து பூனை குட்டிகளோட சப்தம் கேட்கிறது. வெல வெலத்து போயிட்டார். அந்த நேரத்தில் அவள் பொண்ணு வந்தா, என்னடி இப்படி நடக்கிறதுன்னு அச்சுச்சோம், அப்பா இந்த குட்டியை மாற்றி மாற்றி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு ஒரு அறகுறையாக காஞ்சிருக்கிற ஒரு பானையில் குட்டியெல்லாம் வச்சு கொடுத்துப்பா, நீங்கள் அதை போய் உள்ளே வச்சுட்டு வேளான்னு அச்சுச்சோம். பார்க்கலையே, கடகடன்னு ஒன்று மேலே வச்சு அடுக்கும் போது பார்க்காம போயிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்போ சூளையை பிரிக்க முடியாது, கொழுந்து விட்டு எறிகிறது நெருப்பு. பிரித்தாலும் உயிரோடு இருக்கும்னு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்போ என்ன பண்ணினார், அந்த அக்னிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினார். பாண்டுரங்கா, நீயே அக்னி ரூபமாக இன்னைக்கு இருக்க, இந்த குட்டிகளுக்கு ஒன்றும் நேராமல் நீ காப்பாற்று, உன்னால் அது முடியும். கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பைக்குள் உயிருக்கும்னு சொல்லுவாள், அப்படி காப்பாற்றுற பகவான் நீ சம்ரட்சிப்ப, உன்னால் முடியும். அந்த கிருப்பையை நீ பண்ணுறது பட்சத்தில் இந்த தொழிலை நான் இன்னிலேருந்து விட்டுடுறேன்னுட்டேன். இதுதான் நான் வைக்கிற கடைசி சூளையினர். சூளையை பிரித்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு பானை அப்படியே ஈரம் காயாமல் இருக்க அந்த குட்டிகள் சாகவும் இல்லை. ஆச்சரியப்பட்டார்.
பிரார்த்தனை பண்ணினா விட்டல் எப்படி செய்யாமல் இருப்பான்? வேண்டிக்க நமக்கு துப்புலியே தவிர கிருபை பண்ணுறதுக்கு அவன் தயாராக இருக்கானே? இப்போ கொடுத்த பிரதிஜையை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு குலத்தொழில விட்டுட்டார். இப்போ நம்ம காலமாக இருந்தால் அதனால் என்ன இன்னொரு வியாபாரம் பண்ணால் போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த காலத்தில் அப்படி இல்லை. அவாவா எந்த குலத்தில் பிறந்தாலும் அந்த தொழிலை பண்ணுவா. அந்த தொழில் இல்லைன்னா ஒன்றும் யாச்சகம் எடுத்துப்பா, இல்லை அயாச்சக விருத்தியாக கிடைக்கிறத கொண்டு சாப்பிடுவா, இப்படி தான் இருப்பா. குல தர்மத்தை மாற்றுறது பாபம்னு நினச்சிட்டு இருந்த ஒரு காலம் அது. அதனால் வேறு தொழிலுக்கு போகலை. பொண்டாட்டி இருக்கா, பொண்ணு இருக்கா, குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது வழி இல்லையே. சுள்ளி எல்லாம் பொறுக்கி பொறுக்கி அதை வச்சு ஒரு கஞ்சியோ ஏதோ தயார் பண்ணி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதை சாப்பிடுவா. வஸ்திரம் கிழிஞ்சு போனால் தையல் கடையிலேருந்து கிழிச்சு போடுற அந்த பிட்டு துணியெல்லாம் வச்சு அதை தைச்சி அதை வஸ்திரமாக போட்டுப்பா. தெருவில் பிச்சைக்கார மாதிரி சுற்றின்னு இருப்பா, சதா நாமா சொல்லிகிட்டு இருப்பா. இப்படி ஒரு வைராக்கிய புருஷனாக இருந்தவர் இந்த ராக்கா கும்பா. ஒரு நாளைக்கு இவருடைய மகள் ஸ்நானம் பண்ண போயிருக்கா சந்திரபாகாவில். ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு கரையில் உட்காந்து துளசி மாலை வச்சுன்னு ஜபம் பண்ணுறா. நீங்கள் சர்வசாதாரணமாக அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் பண்டரியில் சாதாரணமாக இருப்பா. சட்டுன்னு பையிலேருந்து ஒரு துளசி மாலை எடுத்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருவா. நான் வந்து சோலாப்பூர் ஸ்டேஷனில் என் கண்ணால் பார்த்தேன். வெடிகாத்தால் ஒரு நாளைக்கு ஒரு பிச்சைக்காரி காத்தால் எழுந்திருந்து உட்காந்து அவளுடைய துணி மூட்டையிலேருந்து துளசி மாலை எடுத்து உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருந்தது கண்ணால் பார்த்தேன். அது மாதிரி ஒரு சம்ஸ்காரம் இருக்கிற பூமி. நாம ஜபத்தை மாலையோட பண்ணும்போது மனசு ரொம்ப சீக்கிரம் ஒடுங்கும். அதுக்காக தான் ஜபமாலை ரொம்ப முக்கியம். வெறும் ஜபம் பண்ணுறது வேறு, ஜப மாலையோடு பண்ணுறது வேறு, ரொம்ப வித்தியாசம் இருக்குது, பலன் அதிகமாக உண்டு. அப்படி ஜபம் பண்ணிட்டு இருக்கிறத நாமதேவர் பொண்ணு லிம்பாயி துணி துவச்சுருக்கா. அந்த ஜலம் மேலே படுறது. இவ சொன்னால் கொஞ்சம் தள்ளி துணி துவைக்கப்படாதா, நான் ஜபம் பண்ணிட்டு இருக்கேன் மேலே படுறதேன்னா. ஏன், நீ தான் தள்ளி போய் ஜபம் பண்ணேன் அப்படின்னு அவள் பதில் சொன்னான். நான் முதல்லையே உனக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு குளிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ தானே வந்தேன், துணி துவைக்குமே மேலே தெரிக்காமல் பண்ணவனை தள்ளி போன். என்ன நீ என்ன சொல்கிறது, நீ ரொம்ப பெரிய ஆச்சாரமோ அப்படின்னா. ஜபம் பண்ணுறதுக்கு என்ன ஆச்சாரம் வேண்டி கிடக்கு அப்படின்னா. ரெண்டு பேர் கூட சின்ன பொண்கள் ரெண்டு பேரும் வாக்குவாதம் பெருசாக போயிடுத்து. நான் யார் தெரியுமோ இல்லையோ, பக்த நாமதேவரோட பொண்ணு அப்படின்னா. எங்கப்பாவும் பக்தர் தான், பக்த ராகா கும்பாரோட பொண்ணு நான் அப்படின்னா. ஒரு கொசவ குடும்பம் தானே, உனக்கு என்ன ஆச்சாரம் வேண்டி கிடக்குண்ணா, நீங்கள் தெய்யக்கார குடும்பம் தானே, உங்களுக்கு என்ன ஆச்சாரம்னா. இப்படி போயிட்டே இருக்கு. எங்கள் அப்பா நேவேத்தியம் பண்ணி விட்டல் சாப்பிட்டார்னா, எங்கள் அப்பா கூட பிரார்த்தனை பண்ணி பாண்டுறவங்கன் வந்து அப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணி பூனைக்குட்டிகளை சாகாமல் காப்பாற்றினார். எங்கள் ஆத்திலையும் ஒன்றும் பக்தி குறைச்சல் இல்லைன்னா. விவாதம் ஜாஸ்தியானா அழுக வந்துடுத்து நாமதேவர் பொண்ணு ஓடி போயிட்டான். வீட்டுக்கு போய் அப்பாட்ட சொன்ன, அப்பா எனக்கு இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், நீங்கள் பெரிய பக்தரா, அங்கே யாரோ ராகா கும்பார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பெரிய பக்தரான்னு எனக்கு தெரியணும்னா. இந்த மாதிரிலாம் சொல்லப்படாதடி, தப்பு. இருக்கிற பக்தாள்லையே ரொம்ப சின்னவன் யாருன்னா நான் தான். அந்த மாதிரிலாம் நீ சொல்லப்படாது, தப்பு, நீ இப்படிலாம் பேசாதே. ராகா கும்பர் யார் எனக்கு தெரியலையே, எந்த ஊரில் தான் இருக்காரா, இவருக்கு தெரியல, அந்தளவுக்கு அந்தரங்கமாக பக்தி பண்ணுறவர் இல்லை. அவர் பொண்ணு இந்த மாதிரி துணி மேலே போட்டு துணி ஜலம் போட்டுடுதுன்னு கோவிச்சுண்டா. நீ ஏன் அங்கே போய் துணி துவைச்ச, தப்பு தானே, ஜபம் பண்ணுறவாளை தொந்தரவு பண்ணலாமா அப்படின்னு இவர் சொன்னார். என்னமோ உங்களுக்கு பண்ண மாதிரி அவருக்கும் அனுகிரகம் பண்ணிருக்காராம் விட்டல். நீங்கள் விட்டலை கேட்டு சொல்லுங்க, உங்கள்ட்ட தான் பகவான் பேசுவார், கேட்டு சொல்லுங்க, நீங்கள் பெரிய பக்தரா, அவள் பெரிய பக்தரான்னு தெரிஞ்சாகணும். நேராக கோவிலுக்கு போனார். பண்ணுறங்கா, குழந்தைகள் ஏதோ சண்டை போட்டுன்னு வந்துடுத்தோ, தப்பு தான். இதில் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, இந்த ஊரில் ராகா கும்பார்னு ஒரு பக்தர் இருக்காருன்னு தெரிஞ்சுட்டேனா. அந்தரங்கமாக ஒருத்தருக்கு தெரியாத பக்தி பண்ணுற அவருக்கு நீ பெரிய கிருபை பண்ணியா, எனக்கு அவரோட பக்தியை பார்க்கறதுக்கான பாக்கியத்தை கொடுப்பா, அந்த சாதுவை நான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல பகவான் சொன்னார், நாளைக்கு காட்டில் சுள்ளி பொறுக்க வருவான், ஒளிஞ்சுட்டு இருந்து நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்ன. இவர் சுள்ளி பொறுக்க வர்றத, இது சுள்ளி பொறுக்கிறதே தொழிலாக வச்சுட்டு இருக்கிறவா இருக்கா இல்லையா, அவா இருக்கிற இடத்துக்கு போகமாட்டார். யாரா பொறுக்கி வச்சுருக்கா சுள்ளி கட்டியிருக்குன்னா அதுலேருந்து எடுக்க மாட்டார், மரத்தை வெட்ட மாட்டார், தானாக விழுந்திருக்கிறதுலேருந்து எடுத்துப்பார். அந்த மாதிரி அதுலேயும் ஒரு அகிம்சா தர்மத்தோடு ஒரு மகாத்மாவாக இருந்துட்டுருக்கார். அப்படி இவா மூணு பேரும், அவனே அவன் டாட்டி பொண்ணு மூணு பேரும் போகிறா.
ஒரு இடத்த சுள்ளி எல்லாம் இப்படி திரட்டின்னு இருக்கா ஹான்னு கத்தினார். என்னதுன்னா பாம்பு கும்பு ஏதாவது இருக்கான்னா, பாம்பை விட பயங்கரமான வஸ்து இருக்குடி, நம்ம ஓடி போயிடுவோம் அங்கேருந்துன்னார். பகவான் வந்து தன்னோட நகைகள்லாம் அங்கே போட்டிருந்தாராம், அதை பார்த்துட்டு ஹோன்னு அலறாராம், ஓடுறார். ஏ ராக்கா நில்லு நில்லுன்னு பகவான் குரல் கொடுக்குறார். திரும்பி பார்க்காம ஓடுறார், பொண்டாட்டி பொண்ணுகிட்ட வாங்க வாங்க திரும்பி பார்க்காம ஓடி வாங்க அப்படிங்கிறார். என்னமோ ஏதோ இருக்குது, நமக்கு வேண்டாம், சுவர்ணமெல்லாம் கையால் தொடப்படாது. நாமதேவர் பார்க்குறார், பிச்சைக்கார மாதிரி இருக்கான் அவன், இவன் பொண்டாட்டியும் பொண்ணையும் பார்த்தா கிழிஞ்ச வஸ்திரத்தோடு இருக்கா, இவனும் ஒரு கௌபீனத்தோடு இருக்கான், தலையெல்லாம் பரட்ட தலையாக இருக்குது, கழுத்தில் துளசி மாலையும் நெத்தியில் கோபிச்சந்திரனும் வாக்கில் நாமாவும் இருக்குது, இந்த ஏழ்மை நிலையில் நகையை பார்த்துட்டு ஓடுறானே, இப்படி ஒரு வைராக்கியசாலியா அப்படின்னா விட்டல் ஓடி போய் தடுத்தார். வாழை பகவான் பார்த்த உடனே நின்று நமஸ்காரம் பண்ணினார். உனக்காக தாண்டா போட்டிருக்கேன், அது எடுத்துக்கோன்னு, அது எடுத்துட்டு உன்னை மறக்க சொல்கிறியா பாண்டுருங்க, அதை நான் தொட்டுட்டேன்னா உன் மேலே எனக்கு பக்தி போயிடுமே, எனக்கு வேண்டாம்ப்பா, அதை விட அழியாத செல்வம் நீயும் உன் நாமமும் இல்லையோ, எத்தனை பாக்கியம் இருந்தால் உன்னோட தரிசனம் கிடைக்கும், இதில் நாட்டம் இல்லாமல் இருந்திருந்தால் தான் நீ தரிசனம் கொடுத்தேன், இதை நான் எடுத்திருந்தேன்னா உன்னை நான் பார்த்துருக்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி நாமதேவருக்கு அவர் அறிமுகப்படுத்தி வச்சார். இந்த ராகா கும்பார சரித்திரத்தையே நாமதேவர் அபங்கமாக பாடியிருக்கார். இப்படி வாழ சமகாலத்து இருந்த சாதுக்கள் பக்தாள். பக்கத்தில் மங்களவேடான்னு ஒரு கிராமம் உண்டு, அந்த கிராமத்தில் மகார் ஜாதி மகாராஷ்டிராவில் சொல்லுவா, நம்மூரில் ஹரிஜன் தலித்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குலத்தை சேர்ந்த சோக்காமேளான்னு ஒருத்தர் இருந்தார். அவள்லாம் கூலி வேலை செஞ்சு பழக்கிறவா, கூலி வேலையிலையும் செய்யறதுக்கு யாரும் யோஜனை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அசுத்தமான தோட்டி வேலை உள்பட செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறவா. அதுக்கு கூலியெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டான் அந்த காலத்தில், பழைய மிச்சம் மீதி ஏதாவது கொல்லப்புறமா பின்னாடி வந்து வாங்கிட்டு போகணும். மங்கள் வேடால் இருந்துட்டு இருந்தார். அந்த வழியாக நிறைய பக்தாள் போவா பண்டரிபுரத்துக்கு. அவருடைய பொண்டாட்டி சோயரா பாயின்னு பேர், அவருக்கு ஒரு தங்க நிர்மலா பாய், தங்கையோட கணவர் பங்கா மகார், இவா நாலு பேருமே பாகவதாள். இவாள் அபங்கம் எழுதியிருக்கா, பாண்டங்க மேலே பாடியிருக்கா, நினச்சி பார்க்கணும் நம்ம. ஆனால் ஒரு குடும்பம்னு இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பக்தி பண்ணலைன்னா அந்த சம்சார வாழ்க்கை தண்டம் வியர்த்தம். உன் குடும்பத்தில் இருக்கிறவாள் நாமா சொல்ல வைக்காமல் நீ ஊரில் போய் நாமா பிரச்சாரம் பண்ணி என்ன பிரயோஜனம் இல்லையா. இவா குடும்பத்துக்குள்ளே அப்படி நாம சங்கீர்த்தனம் பண்ணுவா, என்ன இருக்கோ இருக்கிறத வச்சுன்னு வாழ்வா. சொக்காமேடா மகாராஜ் சொன்னார், இங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் தானே இருக்குது பண்டரிபுரம் போயிடுவோம், இங்கே பண்ணுற மாதிரியான இந்த சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் அங்கேயும் பண்ணலாம், இங்கே எப்படி மிச்சம் மீதி கொடுக்குறாளோ அங்கேயும் மிச்சம் மீதியெல்லாம் கொடுப்பா, வித்தியாசம் என்ன, பண்டரிபுரம் வாசிகளோடைய உச்சிஷ்டம் சாப்பிட்ற பாக்கியம் கிடைக்கும், பாண்டவங்களோட கோபுரத்தை பார்க்குற பாக்கியம் கிடைக்கும். அந்த கால வழக்கப்படி இவாளை கோவிலுக்குள்ளே விடமாட்டான் இல்லையா, கோபுரம் பார்க்கலாமே, அப்புறம் என்ன, பாண்டவங்களை பார்த்துட்டு வர்றவாளை பார்க்கலாம். ஆஹா இன்னைக்கு என்ன அலங்காரம், சுவாமி எப்படி இருக்கான்னு சொல்லுவா இல்லையா, அதை பார்க்கலாமே, அவளை நமஸ்காரம் பண்ணலாமே, பாண்டவங்கன் மேலே பட்ட காத்து அவள் மேலே பட்டிருக்கும், அது நம்ம மேலே படுமே, அப்படியாவது நமக்கு பகவத் சம்பந்தம் கிடைக்குமே. அப்படி பண்டரிபுரத்துக்கு வந்து அங்கேயும் ஒரு சேரி பகுதியில் இருந்துண்டு ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் சாமி நிஜமா வந்திருக்கேன் தோட்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு அபங்கமே இருக்குது, ஜோஹார் மாயபாப ஜோஹார்னு ஒரு அபங்கம், சாமி வந்திருக்கேன் தும்ச்சா மகாராஜாமி மகார், நீச்சன்லையும் நீச்சமான அதமனான சோக்கா மேளா வந்திருக்கேன், ஏதாவது மிச்ச மீதி இருந்தால் கொடுங்க சாமி அப்படின்னு ஒரு அபங்கம். அவட தாத்பரியம் என்ன, அகங்காரம் இல்லாத ஒரு மனுஷன் தன்னைத்தானே தாழ்த்தியாக, மகாபிரபு சொன்னது அன்னைக்கு சொன்னேன், திருணா தபி சுநீச்சேன, இப்படி தன்னை தாழ்த்தியாக நினச்சிக்கணும், அகங்காரம் வந்துவிடப்படாது. சாதுக்களோட உச்சிஷ்ட பிரசாதம் சாப்பிட்டா அது ஆகாரத்தோட பிரசாதம்னு இல்லை. ஆதிசங்கர் பகவத்பாதா ஸ்தோத்திரத்தை நம்ம திருப்பி சொன்னோம்னா அவர் வாக்குலேருந்து வந்ததை நாம் சொல்கிறோம் உச்சிஷ்ட பிரசாதம். ஒரு மகானோட பாட்டு ஒரு திருப்பதிகம் பாடுறோம் ஒரு தேவாரம் பாடுறோம், மகான்கள் வாக்குலேருந்து வந்தது உச்சிஷ்ட பிரசாதம்.
ஒரு பாசுரம் பாடுறோம் மகான்கள் வாக்குலேருந்து வந்தது, அபங்கம் பாடுறோம் மகான்கள் வாக்குலேருந்து வந்தது. இப்படி இந்த உச்சிஷ்ட பிரசாதம் கேட்குறேன்னு சொல்கிறா போல ரெண்டு பொருளோடு பாடுவார். எதிர்க்க கோவிலுக்கு போகிறவாள்லாம் வருவா, வேதம் படித்தவா வருவா, நிமிந்து இப்படி கம்பீரமாலாம் வரமாட்டார். பாவம் அங்கவஸ்திரத்தெல்லாம் சுருட்டி இப்படி கக்கத்தில் வச்சுப்பார், குனிஞ்சு தான் வருவார். சாமி சாமி, ஒருத்தர் போவார், அவர் தாண்டி நிமிடத்துக்குள்ள அடுத்து ஒரு திருப்பி இப்படி குனிஞ்சுட்டே இருப்பார். அதனால் அந்த பவ்யமாகவே இருப்பார் எப்பவுமே. அவர் சொல்கிறார், நான் வளைஞ்சிருக்கேன், ஆனால் பாண்டங்கன் மேலே எனக்கு இருக்கிற பிரேமை வளைஞ்சதில்லை. எப்படின்னா கரும்பு வளைஞ்சிருக்கு, கரும்போட தித்திப்பு வளையாதது. வில்லு வளைஞ்சிருக்கு, அம்பு நேரான குறியோடு போய் தாக்கிறது. நதி வளைஞ்சிருக்கு, ஜலம் சுத்தமாக இருக்கு. இந்த சோக்கா வளைஞ்சிருக்கேன், என்னுடைய பிரேம பாவத்தில் குறைச்சல் இல்லேன். உசடோங்கா பரீரசன வெடோங்கா, உசடோங்கா பரீரசன வெடோங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, கமானுடோங்கா பரீ திறன வெடோங்கா, கமானுடோங்கா பரீ திறன வெடோங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, நதி டோங்கி பரி ஜலன வெடோங்கே, நதி டோங்கி பரி ஜலன வெடோங்கே, காய புலலாசி வரல் யாருங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, சோக்கா டோங்கா பரி பாவன வெடோங்கா, சோக்கா டோங்கா பரி பாவன வெடோங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, காய புலலாசி வரல் யாருங்கா, உசடோங்கா பரீரசன வெடோங்கா, உசடோங்கா பரீரசன வெடோங்கா. என்னுடைய உடம்பு வளைஞ்சிருந்தாலும் பாவம் குறையலைன்னு சொல்லுவார். எதுக்கடா இங்கே நிற்கிறேன்னு ஒருத்தர் கேட்டார்னா, நாங்கள்லாம் வந்து நிற்கிறது மேலே இடிச்சு வைக்க போகிற, தள்ளி நில்லடா கோவில் வாசலை ஏண்டா நிற்கிறேன்னா, இங்கேருந்து தெரியல, தெரியுமோன்னு பார்க்குறேன், கிரீட்டமாவது தெரியுமோன்னு பார்க்குறேன், நீங்களாம் சுவாமிக்கு சேவை பண்ணுறேள், எனக்கு அந்த பாக்கியம் இல்லையே, என்ன பாவம் பண்ணேனோ இப்படி பிறந்துட்டேன், பாவத்தில் என்ன புண்ணியம் பண்ணினோம், மனுஷனாக பிறந்து பண்டறியிலையாவது வந்து இருக்கேன். ஹீனயாத்தி மாஜி தேவா, இப்படி நீச்ச குளத்தில் பிறந்துட்டேனே, கசிகடே துஜி சேவா, உனக்கு என்றைக்கு நான் சேவை பண்ண போகிறேன், என் கையால் உனக்கு சேவை பண்ணுற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா, இந்த கண்ணால் உன்னை பார்க்க முடியுமா, மஜ தூர தூர மனத்தி, தள்ளிப்படா தள்ளிப்படா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. நீ ஒத்தந்தான் தள்ளி போன்னு சொல்லாதவன், ஆனால் உங்ககிட்ட நான் வர முடியலையே. துஜபே டு கவன்யாரி தீனயாத்தி மாஜி தேவா, மஜலாகத்தா சீக்கிரே சிந்தோடா கேத்தீ கரார, ஆனால் விட்டலா உன் கிருப்பை என்னைக்கு கிடைக்குமோன்னு கதறின் இருக்கேன், உன்னை பார்க்க முடியல, உன்னை தொட முடியல, ஆனால் உன் நாமாவை சொல்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் இருக்கு, என் நாக்கில் நீ நாமாவா இருக்க, டே நீ நீச்சனாக பிறந்திருக்க, விட்டலான்னு சொல்லப்படாது அப்படின்னு நீ ஆளை சொல்ல முடியாது, அந்த உரிமை எனக்கு இருக்கு. மசா கோவிந்த கோபால கருணா பாக்கி சோக்காமேளா, இந்த நாமாவும் சொல்ற பாக்கியம் இல்லையானே, என் ஜென்மா வியர்த்தம் இல்லையோ பாண்டுருங்க, ஏண்டா உனக்கு அவனை பார்க்கணும்னு கேட்கறதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். இங்கேருந்து இப்போ என்ன அனுகிரகம் தெரிய போறது, எட்டி எட்டி பார்க்குறேன். அவர் சொல்றார், அங்க சூரியன் இருக்கு, இங்க தாமரைப்பூ இருக்கு, அது பட்டவனை மலரலையா,
அவன் தள்ளி இருக்கான் நீங்க நினைக்கிறீர்கள், அவன் கிருபை அப்படி துடிவுன்னு கிடைச்சா கூட எனக்கு போறோங்கிற. கோவிலுக்குள்ள போக முடியாம இந்த மாதிரி தவிக்கிற பக்தாளுக்காக நாம்தேவ் மகாராஜ் வந்து வாசல்ல நின்று பஜனை பண்ணுவாராம். எப்ப பார்த்தாலும் கோவில் வாசல்ல நின்று, அவர் உள்ளுக்குள்ள சாதாரணமா போகலாம், எல்லாருக்கும் அவருடைய பக்தியும் அவருக்கு பகவான் பண்ற கிருபையும் அவ்வளவு பேருக்கும் தெரியும். ஒரு சர்வ சாதாரணமா நண்பன்ட்ட பேசுறது போல சுவாமிகிட்ட பேசுவார். ஆனா பெரும்பாலான பஜனை நாமாமணே துஜே நித்திய மகாத்வாரி கீர்த்தன கஜரி ச பிரேமாச்ச, அங்க வாசல்ல நின்று கதறி கதறி தான் பாடுவாராம். இவர் பாடும்போது விட்டல் வந்து ஆடுவான் பிரத்யக்ஷமாக. சாதுக்களுக்கு தான் தரிசனமாகும், மற்றவாளுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் விட்டலை பார்த்துட்டு இவர் ஆடுற பாவத்தை பார்த்து ஆனந்தப்படுவார் எல்லாரும். அப்படி பஜனை பண்ணுவாராம், பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரா. கேசவா மாதவா நாராயணா, கேசவா மாதவா நாராயணா, கேசவா மாதவா நாராயணா, கேசவா மாதவா நாராயணா, மாதே மனோர மனோரத பூர்ண கீஜே தேவா, மாஜே மனோரத பூர்ண கீஜேவா, மாஜே மனோரத பூர்ண கீஜே தேவா, கேசவா மாதவா நாராயணா, நாராயணா, நாகி நாகி மத ஹானிக சோயரா, நாகி நாகி மத ஹானிக சோயரா, நாகி நாகி மத ஹானிக சோயரா, நாகி நாகி மத நகரீ அவஹேரா, நகரீ அவஹேரா பாண்டுரங்கா, கேசவா மாதவா நாராயணா, கேசவா மாதவா நாராயணா, அநாதா ஜனாதா கோசித்து ஜனாதா போச்சித்து தயாளா, கிதி வேணு மேல பிராத்து ஆதா, கிதி வேணு மேல பிராத்து ஆதா, நாமாமணே ஜீவ ஹோதோ காசாமித, நாமாமணே மாமணே ஜீவ ஹோதோ காசாமீச, நாமாமணே ஜீவ ஹோதோ காசாமீச, கேளி துணி ஆச கேளி துணி ஆசாத்தாமணி, கேளி துஜி ஆச கேளி துஜியா ஆதாங்கரி, கேசவ மாதவ நாராயணா, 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 கேசவ
Keshava Madhava Narayana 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 ஆடின்றிருக்கார் பகவான். கேட்கிறான், என்னடா பிரார்த்தனை, வாயை திறந்து எதுவுமே இதுவரையும் எனக்கு கேட்டதே இல்லையே, நீ எது கேட்டாலும் உன் கிருபையே போரும்னு சொல்லுவேன். இப்ப என்ன கேட்கிறார், மாஜே மனோரத பூர்ண கீஜே தேவா, என் ஆசையை நிறைவேற்றி வையே கேசவா மாதவா நாராயணா. சரி சொல்லுப்பா, என்ன என்ன வேணும். நாகி நாகி மஜ ஆணிக்க சோயரா, உன்னை விட நெருக்கமானவன் எனக்கு யாராவது உண்டா? தெரியண்டா, சொல்லு என்ன வேணும். ந கரி அவுகேரா பாண்டுரங்கா, என்னை புறக்கணிச்சுடாத, என்னை ஒதுக்கிடாத, என்னைக்கிடா உன்னை புறக்கணிச்சிருக்கேன், என்னடா வேணும் உனக்கு. அநாதா சென்னாதா, நீ இல்லைன்னா நான் அநாதையா போயிடுவேன், எனக்கு நாதன் நீ தான். ஓசி தூதயாளா, பரமதயாளு நீ, உங்ககிட்ட இந்த பிரார்த்தனை தான் நான் பண்றேன் எப்பவும். அட பிரார்த்தனை என்ன சொல்லுடா, கித்தி வேளோ வேளா பிரார்த்துவாத்தா, நாமாமணே ஜீவஹோதோ காசாவிச கேலி துஜி ஆச ஆதாந்தரி, உன்னுடைய பிரியத்தினால பிரேமையினால உயிரோடு இருக்கேன், இல்லைன்னா உயிர் தரிக்க விருப்பம் இல்லை, என்னோட இந்த பிரார்த்தனை நிறைவேற்றி வை. பிரார்த்தனை சொல்லவே மாட்டேங்கிற. அட சொல்லப்பா, எதை வேணாலும் பண்ணி வைக்கிறேன், நிறைவேற்றி வைப்பியா? என்னைக்கிடா நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல போறேன், சொல்லு. ஆகல்பாயுஷ்யவாவே தயா குலா மாஜியா சகலா ஹரிச்சாதாசா, கல்பனேச்சி பாதா நோ கோண காணி ஸ்ரீ சந்த மண்டலி சுகீயசு. இந்த உலகம் முடிகிற முட்டுக்கும் உன் நாம சங்கீர்த்தனம் பண்றவா யாரோ அத்தனை பேரும் நன்னா இருக்கணும். இந்த ஒரு அனுகிரகத்தை ஆகல்ப ஆயுஷ்யவாவே தயா குலா மாஜியா சகலா ஹரிச்சாதாசா. அவளுக்கு கஷ்டம் வரப்படாது, கற்பனையில கூட சொப்பனத்துல கூட. கல்பனேச்சி பாதா நகோ கோண காளி, எந்த காலத்திலையும் கஷ்டம் வரப்படாது. அந்த சாதுக்களுடைய மண்டலி அவ பஜன, அவளோட சத்சங்கம் ஹீ சந்த மண்டலி சுகீயசோ. உன்னோட கிருப கிடைச்சிட்டே இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால ஒரு திமிர் வந்துடக்கூடாது, வந்துருமே. அகங்காரா சாவாரா நலாகோ ராஜசா, ரஜோ குணமும் அகங்காரமும் அவளுக்கு வந்துடக்கூடாது, அந்த காத்து அவ மேல படப்படாது. மாசியா விஷ்ணுதாசா பாவிகாசி, விட்டல் வந்து அணைச்சிட்டாரா, எனக்குன்னு ஒன்று கேட்க மாட்டேங்கிறியடா, உலகம் முழுவதும் இருக்கிற பக்தாலாம் நன்னா இருக்கணும்னு கேட்குறியடா, உனக்குன்னு ஒன்றும் கேட்கலையே, எனக்கு இந்த கிருப்பை போகிறோம் பாண்டுருங்க, எல்லாரும் நன்னா இருந்தால் நான் நல்லா இருந்துட்டு போகிறேன், நான் இவ்வளவு கேட்குறேன், நீ தரேன் தரேன் தலையாட்டுற, உனக்கு நான் ஒன்றுமே பண்ணலையே, எனக்கு பக்தின்னா என்னன்னு தெரியாது. ஒரு அபங்கத்தில் சொல்கிறார், காய குணதோஷம் மாஜே விசாரிசி, என்னை பற்றி நான் விசாரணை பண்ணி பார்த்தா, ஆகே பாபராசி, என்ன மாதிரி ஒரு பாபி உலகத்திலேயே இல்லை பாண்டுரங்கா, அவ்வளோ மோசமானவண்ணா, சொப்பனத்தில் கூட எனக்கு பக்தி வரல. அங்குஷ்ட பர்யந்த மஸ்தக அங்குஷ்ட பாசோனி மஸ்தக பர்யந்த, கட்ட வர கால் கட்ட வரலேருந்து தலை மட்டுக்கும் அகண்ட துஷ்டித ஆச்சரல, பாபமே பண்ணிட்டு இருக்கேன், மகா மோசமானவன், கருணை பண்ணுப்பா. இப்படி மகான்கள் சொல்கிறாள், எல்லா மகான்களும் பாடுறா, தன்னைத்தானே விசிக்கிறா, ஏன்னா நம்மளோட பாபத்தெல்லாம் வழித்து எடுத்துன்னு போய் அங்கே பிரார்த்தனை பண்ணாலாம் நமக்காக. அவளுக்கு பாபம் கிடையாது,
நமக்காகத்தான் சுவாமிகிட்ட அப்படி வேண்டிக்கிறா, கெஞ்சரா. இவ்வளவெல்லாம் தரேன்னு சொல்லிட்டியே, நான் பதிலுக்கு உனக்கு ஏதாவது கொடுக்க வேணாமா? என்கிட்ட ஒன்றும் இல்லை, இந்த சரீரம் இந்த மனசு இதெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன். ஷரீர பிராணாசி கரீன குருவண்டி, இதை உனக்கு கொடுத்துட்டேன். திருஷ்டி சுத்தி போட்டேன் உடம்பையும் மனசையும். டேய், உனக்குன்னு ஏதாவது கேட்டுக்கோ, ஒரு வரம் உனக்கா கேளு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், உனக்கா ஒன்று கேளு. க்ஷண ஏக நசாண்டி சங்கத்யாஞ்சா, ஒரே ஒரு க்ஷணம் கூட நீ என்ன பிரியாமல் இருக்கணும், எனக்கு இது ஒண்ணுதான். நாமாமணே தயா அசாவே கல்யாண, ஜாமுகி நிதான பாண்டுரங்கா. ஒரு தரம் உன்னுடைய நாமங்கிற திருநாமங்கிற செல்வத்தை வாக்குனால் ஒரு தரம் பாண்டுரங்கான்னு எவன் சொன்னானோ அவன் வாழ்க்கையில சௌக்கியமா இருக்கணும், இந்த ஒரு வரத்தை கொடுப்பா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி நாமாவளி சொல்லி ஆனந்தமா ஆடுறாராம். இவர் ஒளிஞ்சு நின்று பார்க்கிறார். சொக்காமேட மகாராஜ் மேலகளை எவனா பட்டினா திட்ட போறா யாராவது, இந்த பஜனையை கேட்காம இருக்க முடியல, ஒதுங்கி நின்று பார்க்கிறார். கேசவ மாதவ நாராயணா, கேசவ மாதவ நாராயணா, கேசவ மாதவ நாராயணா, கேசவ மாதவ நாராயணா. விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, பாண்டுரங்கா, தல பாண்டுரங்கா, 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 பாண்டுரங்கா. பாடி சுழண்டு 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 ஆடிண்டே அப்படியே சோக்காமல் இருக்கிற இடத்துக்கிட்ட வந்தார். அவர் தலையில் அப்படியே கையை வச்சுட்டார், இழுத்து கட்டிண்டு காதில் ராமகிருஷ்ண ஹரின்னு உபதேசம் பண்ணிங்கோ. என்னை தொட்டுட்டாரே தொட்டுட்டாரே இவர் பயப்படுறார். ஆனால் குரு ஸ்பர்ஷம் கிடச்ச அந்த க்ஷணம் சொல்ல முடியாத ஒரு பிரம்மானந்தம் கிடச்சுதான். தன்ய தன்ய நாம தேவா, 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 தன்ய தன்ய நாம தேவா. கேலா உபகார ஜீவா, கேலா உபகார ஜீவா, தன்ய தன்ய நாம தேவா, தன்ய தன்ய நாம தேவா. மாஜா நிரசேல பேவோ, மாஜா நிரசேல பேவோ, தாக்கவிலோ பண்டரி ராவோ, தாக்கவிலோ பண்டரி ராவோ, தன்ய தன்ய நாம தேவா, தன்ய தன்ய நாம தேவா. மந்திர சாங்கித்தலா சோபா, மந்திர சாங்கித்தலா சோபா, நிவாரிலே பவதாப்பா, நிவாரிலே பவதாப்பா, தன்ய தன்ய நாம தேவா, தன்ய தன்ய நாம தேவா. மாஜி கிருப்பேச்சி மாவுலி, மாஜி கிருப்பேச்சி மாவுலி, சொக்காமணே பானாகாலி, தன்ய தன்ய நாம தேவா, தன்ய தன்ய நாம தேவா. பாடு இதெல்லாம் நினைச்சு பார்க்கிறார் சொக்காமேளா. அந்த நேரத்தில் அவருக்கு ஒன்றும் பாட தோணலை, பரவசமாகி அழுதுட்டார். ஆனால் நாமதேவர் பாண்டுரங்கனை பிரத்யட்சமாக பார்த்தவரோட பழகிறவருங்கிறதுனால எல்லாருக்கும் அவர்கிட்ட பயம். நீங்கள் ஏன் சோக்காமேளாவை தொட்டேன்னு அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது, அனுகிரகம் மட்டும் போயிட்டார். ஏற்கனவே வைராக்கியமும் பக்தியும் இருக்குது, குரு உபதேசமும் சேர உள்ளுக்குள்ளே நாம ஜபம் பண்ணி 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 நமக்கு தெரிஞ்ச நாமாவாகவே இருக்கட்டும்,
குருநாதரோட வாக்குலேருந்து அது வெளிவந்து நம்மளுடைய காதுகளில் போந்ததுன்னா ஹிருதயத்தில் பகவானோட தரிசனம் கிடைக்கும். அவளை உருகி உருகி நாம ஜபம் பண்ணி நல்ல ஆன்மீகத்தில் மிக மிக உயர்ந்த முன்னேற்ற நிலையை அடைஞ்சிட்டார் சொக்காமலா மகராஜ். அவருடைய கிருபை, அவர் பொண்டாட்டிக்கு ஆத்துக்காரர் தான், குரு சம்பிரதாயம் அதான். அப்படி அவர் உபதேசம் பண்ண அவ குடும்பமே ஏற்கனவே பஜனை சத்சங்கத்தில் இருக்கிற குடும்பம், குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. ஒரு தினம் உபன்யாசம் கட்டுருந்தார் சோக்காமலா மகராஜ். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி என்னமோ கிடைக்கல அவருக்கு பாவம். ஆனாலும் அந்த தாபம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு குரு கிருபை கிடைச்சதுனால. பிரவச்சனத்தில் சொல்கிறா, ஏகாதசி உபவாசம் இருந்து துவாதசி கார்த்தால பாரணை பண்ணுறதுக்கு யாராவது நல்ல வேதம் தெரிஞ்சவாளோ நல்ல உயர்ந்த பக்தர்களோ யாராவது கிடச்சி அவளுக்கு பாரணை பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ விசேஷம். ஏகாதசி உபவாசம் அத்தனை விசேஷம். மகாபரிவா சொல்கிறார், தினம் நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குகிறோம், நல்லா லௌகீக விஷயத்தில் ஈடுபடுறோம், இது மூணுத்துலேருந்தும் விலகி இருக்கிறது தான் ஏகாதசிங்கிறான். காயக்கிளேசம் பண்ணணும் அன்னைக்கு, முழுக்க உபவாசம் இருக்க முடியலையா அன்னைக்கு. பலகாரம், அதாவது பல ஆகாரம்ங்கிறது வந்து ஃப்ரூட்டுன்னு அர்த்தம். நம்ம தமிழில் இருக்கிற பல ஆகாரம்னு புரிஞ்சுக்கிறோம், அப்படி வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ்னு அர்த்தம் இல்லை. அடுத்தது அன்னம் சாப்பிடாமல் இருக்கிறது கட்டாயம், அன்னைக்கு அன்னம் சாப்பிடக்கூடாது. தானியங்கள்லேருந்து வந்ததே சாப்பிடாமல் இருப்பா. மகாராஷ்டிரா நம்ம வந்து சப்பாத்தி சாப்பிடுவோம் ஏகாதசினிக்கு, அவள் சப்பாத்தி தொட மாட்டான். அவள் அந்த ஜவ்வரிசி சாபுதானா தான் சாப்பிடுவாள் அந்த ஊரில், இல்லை பழங்கள் சாப்பிடுவாள். சில பேர் திரவ ஆகாரம் எடுத்துப்பா. ராமகிருஷ்ண பரமேஸ்வரர் சொல்கிறார், நிர்ஜல உபவாசம் சன்னியாசிகளுக்கு உரியது, கிரகஸ்தாளாலும் முடியாது, வைராக்கியம் இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறார். நாங்கள் தான் பண்ண முடியும், நீங்கள் பண்ண முடியாதுன்னு தன்னை சொல்லிக்கிறார் அவர். பெரியவா சொல்கிறான், ஒருவேளை பலகாரம் பண்ணிக்கிறேள் பரவாயில்ல, ஆகாரம் அன்றைக்கி வழக்கமாக சாப்பிட்றதுக்கு குறைவாக இருக்கணும், சிந்தனை பூரா பகவத் சிந்தனையாக இருக்கணும், அது இதை விட முக்கியமானது. நல்லா தூங்குறது இல்லாமல் அன்றைக்கி கொஞ்சம் கண்முழித்து பகவன் நாம சொல்லணும், இந்த மூணும் அவசியம்னு சொல்கிறான் குருநாதர். சொல்வர், பட்டினி கிடக்கிறதுங்கிறது மட்டும் உபவாசம் இல்லை, உபவாசம்னா பகவானோட இருக்கிறதுன்னு அர்த்தம். அன்றைக்கி பூரா பகவத் சிந்தனையில் இருந்தால் தான் உபவாசம்னு சொல்லுவார் சுவாமி. அப்படி ஏகாசி உபவாசம் இருக்கிறத பற்றி கேள்விப்பட்டு இவாளுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஏன்னா பெருமாளான நாள் பட்னி தான். ஏகாசி உபவாசம் ஒன்றும் பெரிய கட்டம் இல்லை, ஏதோ மிச்ச மீதியை சாப்பிட்டுன்னு வாழ்ந்துட்டுருக்கா. இருந்துட்டு போனால் தசமி ராத்திரிலேருந்தே உபவாசம் இருக்கா, ஏகாசி சுத்த உபவாசம் இருக்கா. துவாதசி பாரணை பண்ணணுங்கிறத யாரையாவது கூப்பிடணுமேனு போய் இவர் பாவம் ரொம்ப அப்பாவியாக நிறைய பேர் அந்த ஊரில் கேட்குறார். நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ஒரு ஏகாதசி உபவாசம், உனக்கு ஒரு துவாதசி பாரணை, அதுக்கு நாங்கள் வந்து சாப்பிடணுமா போட அண்ணாண்டானு விரட்டிட்டான். எங்கெங்கோ சுத்திட்டு வந்தார், யாரு கிடைக்கலன்னு ஒரே தாபம், சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கார். ஒரு வயசான கழவர் இவர் வர்றதுக்கு முன்னாடி இவர் வீட்டுக்கு வந்தார். சோயரா பாயிட்ட, அம்மா பசிக்கிறது ஏதாவது ஆகாரம் இருக்குமான்னு கேட்டார். உங்களை பார்த்தா பிராமணர் மாதிரி இருக்கே, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடலாமான்னு தெரியல, கொடுக்கறதுக்கு நான் தயார், ஏதோ ஒரு ஒரு கஞ்சி இருக்கு, கொஞ்சம் கீரை மசித்து வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள்லாம் ஏழைகள், பரவாயில்ல என் பசிக்கு அது போரும், நான் வந்து சாப்பிட்றேன், நீங்கள் பகவன் நாம சொல்வேளோ இல்லையோ நான் வரேங்கிறேன். உட்காச்சி வைக்கிறதுக்கு ஒரு ஆசனம் கூட இல்லை, யாரோ பெரியவராக இருக்கார், ஒரு செங்கல் எடுத்து போட்டா இதில் உட்காந்துக்கிறேளா சுவாமியே, அதில் தானே நிற்கிறார், நான் தாராளமாக உட்காந்துக்கிறேன். உட்காந்தார் இவர், எங்கேயோ சுற்றிட்டு சோயராபா யாருமே கிடைக்கலன்னா, இல்லை ஒரு வயசான பெரியவர் வந்திருக்கார். அப்படியா, ரெண்டு பேரும் வந்து ஆஹா பரமபாக்கியம் இன்றைக்கி எங்களுக்கு இப்படி கிடச்சிதே அப்படின்னா, அந்த கழவர் சொல்கிறார், எல்லாரையும் கூப்பிட்டியே சோக்கா, என்ன கூப்பிட்டியா அப்படின்னார். உங்களை எனக்கு தெரியாதேனா, என்னையா உனக்கு தெரியலேன்னு சாட்சாத பகவானை காட்சி கொடுத்தார். என்ன கூப்பிட்டியா, வரமாட்டேன் வரமாட்டேங்கிற வாழை கூப்பிட்றிய, நான் வரேன்டா உங்கள் காலத்தில் பாரணை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்ல, அவள் சோயராபாய் நிறைய அபங்கம் எழுதியிருக்கா. சொக்கா மேளா சரித்திரம் தனியாக சொல்லும்போது தான் அதை நமக்கு அனுபவிக்க முடியும். ஏயி ஏயி கருடத்வஜா விட்டே சகித்த கரீன பூஜான்னு ஒரு அபங்கம். ஹே கருடத்வஜா பாண்டுரங்கா சுவாகத்தம்பா, உன்னை உட்காந்து வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு செங்கலை போட்டேன், அது உனக்கு உகந்த ஆசனம்தான், எங்கள் காலத்தில் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு கூழ் தான் இருக்குதுன்னு சொன்னேனே இப்படி தான் விதுரர் கொடுத்தார் இன்றைக்கி, ஒரு கீரை மசித்து வச்சுருக்கேன்னு சொன்னேனே இப்படி தான் திரௌபதி கொடுத்தா அன்றைக்கி, அப்படி நினச்சிண்டு அவள் பக்தி எனக்கு இல்லை இதை ஏற்றுக்கோன்னு ஒரு அபங்கம் இருக்குது.
அவளது அபங்கம் ஒரு அபங்கம் ரொம்ப பிரசித்தமான அபங்கம். நான் அடிக்கடி பஜனையில் உபன்யாசத்துலலாம் அதை சொல்லுவேன். அவகா ரங்கையே கஜாலா அவகா ரங்க ஏக ஜாலா ரங்கி ரங்கலா ஸ்ரீரங்க. எல்லாருடைய பஜனையில் நாம சங்கீர்த்தனத்தை சத்சங்கத்தில் இருக்கும்போது நம்ம அத்தனை பேர் அவகா எல்லாருடைய ரங்கு ஏக ஜாலா எல்லாருடைய ரங்குனா வர்ணம்னு ஒரு அர்த்தம், வர்ணம்னா வர்ணாசிரமம் ஜாதி பேதம்னு ஒரு அர்த்தம், ரங்குனா கீர்த்தன ரங்குன்னு ஒரு அர்த்தம், அப்படின்னா பஜனையில் இருக்கிற ஒரு உத்வேகம் உற்சாகம்னு அர்த்தம், ரங்குனா பாண்டுரங்கன்னு ஒரு அர்த்தம். நம்ம எல்லாரோட ரங்கும் ஒரு ரங்காக போயிடுத்து, அது என்ன ரங்குன்னா ஸ்ரீரங்குங்கிற அவகாரங்க ஏகஜாலா ரங்கி ரங்கலா ஸ்ரீரங்க. இப்படி பகவானோட ஐக்கியம் ஆகிட்ட போது நீ நான்கிற எண்ணமே இல்லையே சரீரத்தை பத்தின சிந்தனை எப்படி வரும்? மீ தூப்பன கேலேவாயா பகவான பாகதா ஸ்ரீ பண்டரிச்சாராயா, பகவான பார்க்கிற உணர்ற அந்தராத்மாவை அனுபவிக்கிற அப்படிங்கிறத பேதத்துக்கு இடம் இல்லையே, உள்ளுக்குள்ளதான வரப்படாதுன்னு சொல்றா, உள்ளுக்குள்ள பார்க்கப்படாதுன்னு சொல்லலையே, அங்க உள்ளுக்குள்ள வராதேங்கிறா. பிள்ளையார் மேல ஒரு பாட்டு பாடுவோம், தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே, உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே கணபதே தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால பகவான் வெளியில வந்துட்டார், உள்ள பார்த்ததனால வெளியில வந்தார், வெளியில பார்க்க பார்க்க கோவிலில் தரிசனம் பண்ண பண்ண உள்ள தரிசனம் கிடைக்கும், உள்ள பார்க்க பார்க்க வெளியில பிரத்யக்ஷ தரிசனம் கிடைக்கும். அப்படி கிடைச்சத வாழ்க்கை சுவாமிக்கு பாரணை பண்ணி வச்சா என்ன வரம் வேணும்னார், இதுக்கு மேல் என்ன பாக்கியம் வேணும்னா, நானே வரம் தரேன் உங்களுக்கு ஒரு உத்தம புத்திரன் பிறப்பான்னு சுவாமி சொன்னார். இந்த பிரசாதத்தை சாப்பிடுனார், அவளுக்கு ஒரு பிள்ளை கர்ம மேளா அப்படின்னு பிறந்தார். அவரும் பாகவதர், அவரும் அபங்கம் எழுதியிருக்கார். இப்படி குடும்பமே பக்தி பண்ணின குடும்பம் அது. ஒரு ஒரு துவாதசிக்கும் பாரணிக்கு சுவாமி வந்துடுவார். அதனால என்ன பண்ணுவார்னா, மற்ற நாள் என்ன மிச்சம் மீதி கிடைக்கிறது அதை பற்றி பரவாயில்ல, துவாதசி பாரணிக்கு சுவாமி வர்றார், அதுக்கு மட்டும் ஏதாவது சாமான்கள் சேகரித்து சுவாமிக்கு கஞ்சியாக கொடுப்பா, நீர்மோரா கொடுப்பா, கோகுலத்தில் எத்தனை தயிர் வெண்ண சாப்பிட்டவன், மற்ற தயிர் கொடுக்க வேண்டாமா, ஒரு ஒரு துவாதசிக்கு சுவாமிக்கு பாயசம் பண்ண வேண்டாமா, ஒரே ஒரு துவாதசிக்கு சுவாமிக்கு ஒரு நெய் தடவினு ரொட்டி தர வேண்டாமா, இப்படி இல்லாமல் அவளுக்கு ஒரு ஒரு துவாதசிக்கும் தோணும், யார் கொடுப்பா இவாளுக்கு சாமான்கள் வாங்க, காசு இல்லை ஏழைகள், அதனால் எங்கே வேலை செய்கிறாரோ அங்கே போய் கேட்பார். இந்த துவாதசிக்கு நெய் ரொட்டி நைவேத்தியம் பண்ணணும், அதனால் கொஞ்சம் கோதுமாவு நெய்யும் கொடுங்க, அவனுக்கு நெய் கேட்குறத அவனுக்கு நீ கிட்ட கேட்டுக்கு அப்படின்னா, எனக்கு இல்லை பாண்டரங்கனுக்கு, ஆமாம் பாண்டரங்கனுக்கு சாப்பிட்றான் நீ கொடுத்து, வீட்டுக்கு வந்து துவாதசி பாராயணம் பண்ணார்னு அப்பாவியாக சொல்லிவிடுவார். இந்த விஷயம் பரவி போய் கோபம் உண்டாகி அவள் கூப்பிட்டு விசாரிக்கிறா, ஏண்டா பொய் சொல்கிறியா நீ, நாங்கள் நேவித்தியம் பண்ணியே சாமி வந்து எடுத்துக்கிறதுல ஒரு பாவனையாக பண்ணிட்டு இருக்கோம், விட்டல் வந்து சாப்பிட்றானோன்னா சத்தியமாக வராங்கிற அவளுக்கு நம்பிக்கை வரல, இப்படி சொல்லி ஏமாத்துறாருங்கிறதுனாலே ஆநிறைகள்லாம் கட்டியிருக்கக்கூடிய கோவிலுக்கு நேர்ந்து விட்ட காளைகள் இருக்கிற அந்த வனத்தில் அவரை கட்டி வச்சாலாம், இந்த தப்புக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு. இவர் பாடுற நாம சங்கீர்த்தனத்தை அந்த காலமாடலாம் இவர் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுது. ஒரு துவாதசி பாரணிக்கு சுவாமி வந்தபோது, ஒரு ஒரு துவாதசியும் எனக்கு விதவிதமாக பண்ணி போடுறியே, உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணுண்டா, எங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, ஏதாவது என்ன கேட்டாலும் தரேன்னொடனே, இங்கே வந்து பிரத்யட்சமாக நீ தரிசனம் கொடுக்குற, ஆனாலும் என்னை விடமாட்டேன்னு சொல்ல கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வந்து உன்னை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல இன்னைக்கு ராத்திரி கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு ஐஷின்னு போயிட்டார். உள்ள
காக்கடா கார்த்த ராத்திரி சயன ஆர்த்தி எல்லாம் முடிஞ்சு காக்கடா ஆர்த்திக்கு முன்னாடி அந்த கொஞ்ச நேரம் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியில் கோவிலை சாத்திரவா போயிட்டா, இவர் பிறந்த அன்னைக்கே பூட்டை திறந்து போன ஆசாமி தானே, நள்ளிரவில் பிறந்து நதி கடந்து வலிய பிள்ளை என என்னை ஆள வந்த தவமேங்கிறா. அப்படி உள்ளுக்குள்ள ஐஷின் பேட்டார். அந்த பகவானோட அர்ச்சாவதார மூர்த்தியை பார்த்து சந்தோஷப்பட்டு, ஆகா எத்தனை மகான்கள் கட்டின் இருக்கா, எத்தனை பேர் முன்னாடி பாடியிருக்கா, விட்டல் நிற்கிறார் பிரத்யட்சமா, விட்டலோட அர்ச்சாவதார மூர்த்தி நிற்கிறது. என் குருநாதன் நாமதேவர் அனுகிரகத்தினால எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிது. ஆனால் பாண்டுறங்க ஒன்று சொல்கிறேன், தப்பா எடுத்துக்காதே, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை விட உன் அர்ச்சாவதார மூர்த்தி அழகாக இருக்கு, இந்த அழகு அழகு தான் அப்படின்னு சொல்ல, அன்றைக்கி ராத்திரி பூரா விட்டலனும் சோகாமேளாவும் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே பாடி ஆட கார்த்தால காக்கடா ஆரத்திக்கு வந்தவா, இவர் சுவாமி சரணத்தில் படுத்துட்டு இருக்காருங்கிறத பார்த்துட்டு இவரை அடித்து உதச்சி வெளியில் இழுத்துண்டு போய் சுவாமி தன் கழுத்தில் இருந்த பதக்கத்தை அவர் மேலே போட்டுவிட்டார், மாலை போட்டுவிட்டார், பஜனைக்கு சந்தோஷப்பட்டு திருடிவிட்டான்னு அவருக்கு புகார் பண்ணி அவரை பலார்னு அரைஞ்சு நதிக்கு அண்ணண்ட போன அவரை விரட்டி விட்டு சுவாமி கடைசியில் கண்ணம் அவரை அடித்த கண்ணம் சுவாமிக்கு வீங்கியிருந்து தான். நான் நேரம் இல்லாதனால ரொம்ப வேகமாக சொல்லிட்டு போகிறேன், ரொம்ப விஸ்தாரமாக சொல்ல வேண்டிய அனுபவிக்க வேண்டிய ஒரு சரித்திரம். அதுக்கப்புறம் இவருக்கு பண்ணின அபச்சாரம்னு தெரிஞ்சுண்டு அவ உணர்ந்த உடனே பகவான் சொன்னா, நமஸ்காரம் பண்ணி கோவில் மரியாதையோட கூட்டிட்டு வானான், யாரு அடிச்சானோ அவனே தோளில் தூக்கிட்டு வர முடியா பண்ணினான், நமஸ்காரம் பண்ண முடியா பண்ணினான். திருப்பாணாழ்வாருக்கு நடந்த லீலை தான். அப்படி சோக்காமேளா மகாராஜ் உள்ளே போய் சுவாமியை எல்லாருக்கும் ஆலிங்கனம் பண்ணி தொட்டு வணங்கினார். ஒரு பெரிய ஜீவன் முக்தராக மகாத்மாவாக இருந்தார். ஆனாலும் விட்டல் அனுகிரகம் கிடச்சிடுத்து பெரிய பக்தர்னு எல்லாரும் ஒத்துண்டாலும் என் குலத்தொழிலை நான் விடமாட்டேன், நான் கூலி வேலை தான் செய்வேன், தோட்டி வேலை தான் செய்வேன், மிச்சம் மீதியை தான் சாப்பிடுவேன், அந்த தீனனாகவே தான் இருந்தார் கடைசி முட்டுக்கும். நாமதேவருடைய கிருப்பையினால பகவத் சாட்சா்காரம் கிடைச்சவர் இவர். இப்படி இந்த பக்தாளுக்கெல்லாம் சிரோமணியாக இருக்கக்கூடியவர் சாட்சாத் பாண்டுரங்க அவதாரமே ஆன ஞானேஸ்வர மாவுலி. போன வருஷம் பகவான் கிருப்பையில் ஒரு வாரம் அவரோட சரித்திரத்தை இங்கே அனுபவித்தோம். அது தனியாக கிடைக்கிறது, அதை அனுபவிச்சுக்கலாம். அந்த சரித்திரம் அதில் கடைசியில் நாமதேவருடைய அவர் பாடுறதும் ஞானதேவர் மகாசமாதி ஆறதும் அது ஒரு ஒரு நாள் பூரா சொல்ல வேண்டிய விசேஷமான ஒரு லீலை. இருபத்தோரு வயசுலேயே பண்டரிபுரம் மகாராஷ்டிரா தேசம் பூராவும் பக்தியை செழித்து வளரும்படியாக பண்ணி பாமர ஜனங்கள்லேருந்து பண்டிதாள் வரையில் அத்தனை பேருக்கும் விட்டல் நாமத்தில் ருச்சியை உண்டாக்கி இந்த வார்கரி சம்பிரதாயங்கிறத ஏற்படுத்தி பகவத்கீதைக்கு ஞானேஸ்வரிங்கிற வியாக்கியானம் எழுதி அத்தனை பக்தர்களுக்கும் ஒரு சிரோமணியாக விளங்கின ஞானேஸ்வர் மகாராஜ் 21வது வயசில் ஜீவ சமாதி ஏற்றுக்கொண்டார். அப்போது அதுக்கு அனுமதிக்கக்கூடாதுன்னு விட்டலனை கதறி வேண்டின்றார் நாமதேவர். பகவான் ஆனால் சம்மதம் கொடுத்துட்டார் ஞானேஸ்வர் மகாராஜுக்கு. அவனோட சம்மதம் அதுப்பா, அந்த ஞானியுடைய விருப்பத்தை நான் மீற முடியாதுங்கிறார் பகவான். ஆசையில்லாத ஞானி ஒன்று சொல்லிட்டு அதை நான் நிறைவேற்றி வைக்க வேண்டிய நிலைமையில் இருக்கேன்னு சொல்ல, கார்த்திகை ஏகாதசி முடிஞ்சு பகவான் பாண்டுரங்கன் இங்கேருந்து கிளம்பி அழிச்சுண்டு போகிறார் அவரை. அங்கே ஆலந்தியில் அவரை சமாதி பண்ணினார் அப்படிங்கிறது சரித்திரம். ஜீவ சமாதி இன்றைக்கும் இருக்குது, ஆலந்தி போனால் பார்க்கலாம். அந்த நடந்த சம்பவங்கள்லாம் எத்தனை பக்தாள் வந்தால் யார் யாரெல்லாம் பாடி ஆடினா உருகினா கதறினா, தேவர்கள்லாம் ஆகாசத்துலேருந்து எப்படி தரிசனம் கொடுத்தா, விட்டல் பூமியில் கால் பதிச்சு எப்படி நடந்து வந்தான் எல்லாம் நாமதேவர் அதில் பாடிண்டு வரார். உருகி உருகி கதறார், மனசை மாற்றிக்கோங்கன்னு கெஞ்சறார். ஆனால் ஞானேஸ்வர் மாவுலி உறுதியாக இருந்துவிட்டார். விட்டல் அப்போ சொல்கிறார்,
ஞானிகளுக்கு மரணம் இல்லை, நாமதேவா அவனை உள்ள வச்சு புதைக்க போறதில்ல, ஞானிய விதைக்க போறேன்னு. அந்த ஞானிகிட்டேருந்து நிறைய ஞானிகள் உண்டாவா, ஞானேஸ்வரால பல ஞானிகள் உண்டாவா அப்படின்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்துறார். உள்ளுக்குள்ள சித்தேஸ்வரர் சன்னிதானம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குகையில அவரை உள்ள உட்கார முடியாக பண்ணி அதுக்கான அந்த குகையை தயார் பண்ணுறதுக்கு நாமதேவருடைய நாலு புத்திராளையும் பகவான் கட்டளையிட அந்த இடத்த தர்பாசனத்தினாலே அந்த இடத்த பரப்பி மாந்தோலை விரித்து வில்வதளமெல்லாம் போட்டு ஞானேஸ்வர் மகாராஜ் அத்தனை பக்தாட்டையும் விடைபெற்று கொண்டு பாண்டவங்களை நமஸ்காரம் பண்ணி தன் குருவும் அண்ணாவுமான நிவர்த்திநாதர் ஆலிங்கனம் பண்ணி கொண்டு அத்தனை பக்தாட்டையும் அரக்ஷணத்தை கூட ரிகாமா அர்த்தகடி ராகுனக்கோ அரக்ஷணத்தை கூட வீடாக்காமல் பகவானை நினைச்சு ஜென்மாவை கடைத்தேற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னுடைய இந்த அல்ப வயசுல யார்ட்டையாவது அபச்சாரமாக நடந்துட்டு இருந்தேன்னு நீங்களாம் என்னை மன்னிக்கணும்னு சொல்கிறார். எல்லாரும் கதர்றா, எல்லாருக்கும் குருவாக இருக்கக்கூடிய மகான் நம்ம சைவத்தில் ஞான சம்பந்தர போல அங்கே நம்மாழ்வார போல ஞானேஸ்வர மகாராஜ் அப்படி உள்ளுக்குள்ளே இறங்கினார். நிவர்த்திநாதரை விட்டு விட்டல் அந்த பாறையை மூடச் சொன்னார். அப்போ ஞானேஸ்வர் மகாராஜோடைய மகாசமாதி ஆயிடுத்துன்னு உடனே நாமதேவர் கதறு கதர்னு கதறி அழுது விட்டல்கிட்ட சொல்கிறார், இந்த க்ஷணம் நான் என் மாவுலி திருப்பி பார்க்கணும். எப்படிப்பா உள்ள அவன் உட்காத்தி வச்சு மூடியாச்சு, நான் பார்க்கணும். முடியாதுன்னு வேற யாராவது சொல்லலாம், நீ சொல்லப்படாது. ஞான தேவ பகாவாடுளா ஐசே வாட்டத்தே விட்டலா ஜகஜேடி ஜகத்பாள மாசி புறவாவியாள காயாவகடலிலே ஜெலாகிரிகட கோவர்த்தனகிரியா ஏழு நாள் தூக்கினவன் தானே, ஏழு வயசு பையனா இருக்கிறத எங்கிட்ட சொல்லாத உன்னால முடியாதுன்னு. கல்பத்தரு தளிவாச தியாகடே உபவாச கல்பக விருட்சத்து கீழே ஒருத்தன் உக்காண்டு பட்டி கிடப்பானா, உன் சரணாரவிந்தத்து கீழே நான் உக்காண்டு எனக்கு நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்க முடியுமா? மாஜா கிருபாடுவா தேவா சமாதி ஆர்வாள் எழுப்பப்படாதான்ங்கிறான். அதெல்லாம் முடியாது, எனக்கு தெரியாது, எனக்கு சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாது, நான் மூட பக்தன், நான் இப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்ல ருக்மிணி சொல்றாளா, அவன் தான் அடமுடிக்கிற குழந்தைன்னு தெரியும் மொழியோ காமிச்சிருங்க ஒரு தரம் அப்படின்னு சொல்ல விட்டலோட ஆக்ஞையினால திருப்பியும் மாவுலி வந்து தரிசனம் கொடுக்க கையில் நாமதேவர் கையில் இருக்கிற மாலையை அவர் கழுத்தில் வாங்கிண்டார். என்றைக்கும் நாமதேவா நான் உங்களோட இருப்பேன்னு ஞானேஸ்வர் மகாராஜ் அனுகிரகம் பண்ண இந்த காட்சி சுவாமி சொல்கிறார், சுவாமி கூட இருந்து பார்த்துதுன்னு சொல்கிறேன், ஆலந்தியில் நடந்தது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மாத காலத்திலேயே ஞானேஸ்வர் மகாராஜ் சித்தியான எட்டு மாத காலத்திலேயே சோபான் தேவ், அதுக்கப்புறம் தங்க முக்தாபாய், முக்தா சித்தியார்த்துக்குள்ளே அவளுடைய சிஷ்யரான யோகீஸ்வரர் சாங்குதேவ், அதுக்கப்புறம் கடைசியாக திரையம்பக க்ஷேத்திரத்தில் நிவர்த்திநாதர், எட்டு மாதத்துக்குள்ளே எல்லாரும் ஜீவசமாதி ஆகிட்டா. இதுக்கெல்லாம் சமாதி அபங்கமெல்லாம் நாமதேவர் தான் பாடினார். மனசு வெறுத்து போயிடுது. அதுக்கப்புறம் சாதுக்களோடு இருந்துட்டுருந்தோம், இத்தனை பேரோட பஜனை பண்ணிட்டு இருந்தோம், மகாத்மாக்கள் பரமகுருக்கள்லாம் போயிட்டாளே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்டு போயிடுது. ஆனாலும் தனக்கு அந்த அபங்க கணக்கு இருக்கேங்கிறதுக்காக அவர் கைங்கரியம் பண்ணிக்கொண்டே இருக்கார். ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு செய்தி வருது, ஒரு செவரு கட்டுற வேலை நடந்துட்டு இருந்தது, கருங்கல் செவரு அப்படியே இடிஞ்சு விழுந்து அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தவ அத்தனை பேரும் செத்து போயிட்டா, மண்ணோட மண்ணா போயிட்டா. அதுக்கு நடுவில் சோக்கா மேளாவும் போயிட்டார். இந்த வேலை நடந்துருக்கிறத சொக்காமலை மகாராஜ் அந்த பக்கமாக வந்தாராம். அவர் ஜீவன் முக்தர், என்னைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு அவருக்கு தெரியும். அவர் நினச்சிண்டார், இந்த சாமான ஜனங்கள் அவளுக்குள்ள ஏதோ பேசிண்டு கத்திண்டு வேலை செய்கிறா, இந்த செவரு இடிஞ்சு விழுந்து இவ்வளோ பேரும் போக போகிறா, இவளுக்கு சாதாரண ஒரு நிலைமை தான் கிடைக்கும், துர்மரணம்ங்கிற நிலைமை, அது கிடைக்கக்கூடாது. இவளை நாமாவளி சொல்ல வச்சுட்டு இவா கூட இருந்து இவாளுக்கு நேர்ற கத்தியை நானும் ஏற்றுக்கொண்டு இத்தனை பேரையும் வைகுண்டத்து கூட்டின்னு போறேன்னு நினைச்சார. அப்படி இருந்து நாமசங்கீர்த்தனம் பண்ணி
அவளையெல்லாம் அதில் ஈடுபடுத்தி அத்தனை பேரையும் நாமா அப்படி சொல்ல சொல்லி சரீர சிரமம் தெரியாது வேலை செய்கிறத நாமா சொல்லு நாமா சொல்லுன்னு சொல்ல வச்சு செவரு இடிஞ்சு விழுந்தபோது தானும் அதில் மாட்டின்னுட்டார். இப்போ எல்லாரும் கதர்றா, அவரை கண்டுபிடிக்க முடியாது, அந்த உடம்பு எடுத்ததுக்கு ஒரு சம்ஸ்காரம் பண்ணணும்னா முடியாதே அப்படின்னு சொல்ல நாமதேவர் சொல்கிறார், எல்லாம் கூழாக போயிடுத்துன்னு சொல்கிறேன் இல்லையா, யாரோட உடம்புன்னு தெரியாதுங்கிறேன் இல்லையா, என் சோக்கா மேளாவை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னார். எப்படி கண்டுபிடிப்பேன்னா, அவனோட எலும்பு எடுத்து காதில் வச்சுன்னா விட்டன்னு கேட்குண்டான். உசுரோடு இருக்கும்போது பஜனை பண்ணிடுவா, செப்தப்புறமும் பஜனை பண்ண முடியும்னு என் சிஷ்யன் நிரூபிப்பான். ஏன்னா எலும்பில் ஏறுற அளவுக்கு விட்டலை நாம சொன்னவன் அப்படின்னு சொல்லி நாமதேவர் அந்த இடத்துக்கு வராரா. ரொம்ப அற்புதமான கட்டங்கள் இதெல்லாம், அவகாசம் இல்லைங்கிறதுனால வேகமாக சொல்லிண்டே போகிறேன். ஐகோனியா கானிய சலபராவியா ஆனோனியா தியாவியா பாசி. ஓரோடி வந்து என்கிட்ட சொன்னா, என் காதல் இந்த செய்தி விழுந்தது. சாலி வாகன சக்கே பாராசே சாட் பிரமாதி நாம சம்வத்சர வைசாகவது பஞ்சமி சுதின குருவார பிரயாண கரி சோகா சோகா மாசா ஜீவ சோகா மாசா பாவ சோகா மாசா ஜீவ சோகா மாசா பாவ குல தர்ம தேவ சோகா மாசா. என் உயிர், என் பிராணன், என் தெய்வம், என் சிஷ்யன், இப்படி குருவிட்ட பட்டம் வாங்கணுமே, என்ன பக்தி அவனுக்கு. எலும்பு எடுத்து காதல வச்சா விட்டன்னு கேக்குறதே. காயத்யாச்சி பக்தி காயத்யாச்சி சக்தி மிகி ஆலோ வியக்தி தயா சாட்டி மாஜா சோக்கியாச்சே கரித்தி தியான தயா கதி விக்னப்படோ நேத்தி. உத்தமமான கதிக்கு தான் போய் இத்தனை பேரை கூட்டின்னு போயிட்டானே என் சிஷ்யன். இந்த அழியிற சரீரம் எப்படி போனா என்ன, உள்ளுக்குள்ள இருக்கிற மனசை நான் விட்டல்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு பிரம்மஜானியா இருந்து காட்டினானே என் சிஷ்யன். அந்த எலும்பு எடுத்து எடுத்து கொடுக்குறாரா, அதை யாரோ கை நீட்டி வாங்கிக்கிறா, யாரு என்ன சாட்சாத் பாண்டுறங்கண்ணா. நாமதேவ அஸ்தி அணில்யா பாருக்கோ நீ கேத்த சக்கரபாணி பீதாம்பரி. எந்த இடத்துல நின்று நின்று தள்ளி நின்று சேவிப்பாரோ அந்த இடத்துல கோவில் வாசல்லையே அவருக்கு சமாதி பண்ணி அதுக்கு மேலே கல்லை நட்டு ருக்மிணியே சாட்சாத்து ருக்மிணி தேவியே ஆரத்தி எடுத்தான நாமதேவர் அந்த திதி நட்சத்திரம் உள்பட அந்த அபங்கத்தில் சொல்றார். பெயர்பட்ட மகாபக்தர் சோகா மேளா மகாராஜ், நாமதேவர் கிருபையினால் விட்டல பார்க்குற பாக்கியம் பெற்றவர், அவருக்கு சேவை பண்ற பாக்கியம் பெற்றவர். அதுக்கப்புறம் அங்கே மகாராஷ்டிராவில் இருக்க அவருக்கு மனசு வரல, அங்கேருந்து கிளம்பி பஞ்சாபு போயிட்டார். பஞ்சாபில் பல இடங்களை சஞ்சாரம் பண்ணி அங்கெல்லாம் நாம பிரச்சாரம் பண்ணினார். இன்றைக்கும் குருதாஸ்பூருங்கிற இடத்துல நாமதேவருக்கு ஒரு ஸ்மாரக் இருக்குது. நிறைய ஹிந்தி பாடல்கள்லாம் எழுதினார். அந்த ஹிந்தி பாட்டுகள்லாம் பொற்கோவில்னு சொல்கிறாங்க இல்லையா, கோல்டன் டெம்பிள் சீக்கியர்களோடது. அதில் அவள் பிரதானமாக கும்பிட்றது வந்து பகவானோட மூர்த்தி எல்லாம் இல்லை, மகான்கள் எழுதின கீர்த்தனங்கள் இருக்குல்ல, அதை குரு கிரந்த சாஹேப்னு, அதுக்கு தான் கிரந்தத்துக்கு தான் கிரந்த பகவான் அப்படி வச்சு கும்பிட்றா. அதில் நாமதேவரோடைய கீர்த்தனங்கள் அபங்கங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கும் அந்த அளவுக்கு பஞ்சாபில் இருந்து பல காலம் அவளுக்கு நாம மகிமையை போதனை பண்ணி கலியில் ரொம்ப சுலபமானது நாம சங்கீர்த்தனம். எப்பேற்பட்டவாளையும் உத்தாரணம் பண்ணிடும் பகவான் பரமகருணாமூர்த்தி. இப்படி லௌகீகத்தில் ஈடுபட்டுட்டேனே, என்னால் தெய்வீகமாக இருக்க முடியலேன்னு வருத்தப்படாதே, நாமா உன்னை உத்தாரணம் பண்ணிவிடும், உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும், நீ விட்டுட்ட தர்ம கர்மானுஷ்டானங்களையும் கொண்டு வந்து உன் கையில் கொடுக்கும் அப்படின்னு மகான்கள் எப்படி நாம பிரச்சாரம் பண்ணுறாளோ அப்படி நாமதேவரும் நாம பிரச்சாரம் பண்ணி கடைசியில் ஒரு ஆஷாட சுத்த ஏகாதசிக்கு முன்னாடி பண்டரீவரும் வந்தார். ரொம்ப வயசாகிடுத்தப்போ பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாரா, இன்னைக்கு அந்த தினம் ஆஷாட சுத்த ஏகாதசி, இன்னைக்கு தினம் ஆஷாட சுத்த ஏகாதசி நாமா வினவி விட்டலாசி. ஆஷாட சுத்த ஏகாதசி நாமா வினவி விட்டலாசி. ஆஷாட சுத்த ஏகாதசி ஆஜ்ஞா தியாவி ஹோமஜசி
சமாதி விஷ்ராந்தி லாகி ஆஷாட சுத்த ஏகாதசி ஆயுஷ்ய கலசாசி ஆலே அபங்கத்வா சித்தி நேலே ஞானேஸ்வர சங்கதி கடலே தீர்த்தமிஷே ஜகதுத்தார ஆஷாட சுத்த ஏகாதசி நாமாவினவி விட்டலாசி ஆஷாட சுத்த ஏகாதசி தீர்த்தமிஷே ஜகதுத்தார ஜன்மாலியாச்சே கிருத்த ஆஷாட சுத்த ஏகாதசி நாமா வினவி விட்டலாசி ஆஷாட சுத்த ஆஷாட சுத்த ஏகாசனிக்கு நாமதேவர் விட்டலன விண்ணப்பம் பண்ற நாமா வினவி விட்டலாசி ஆக்ஞா தேயி மஜசி எனக்கு ஆக்ஞா கொடு உடம்ப விட்டுடுறேன் பாரு உங்கள்கிட்ட வந்துடுறேன் வைகுண்டத்துக்கு வருவேன்னு நினைக்காத வைகுண்டத்துக்கு வரமாட்டேன் பண்டரிபுரத்திலேயே இருப்பேன் சமாதியில் இருப்பேன் பஜனை கேட்டுட்டே இருக்கணும் உன் கோவில் வாசல்ல படியாய் கிடந்து உன் பவளவாய் காணணும் உன்னை பார்க்கறதுக்கு போகிற சாதுக்கள்லாம் என்னை தாண்டி போகணும் எத்தனை பக்தாள் வராளோ அவளோட பாத தூளியும் மேலே படணும் உன் நாமாவளி சொல்லு உன் திருவடியிலேயே இருக்கணும் பாண்டுறங்க அந்த பாக்கியத்தை கொடு அம்மா என்னமோ சதக்கோடி அபங்கம் எழுத போகிறேன்னே கணக்கு ஆகிடுதா தெரியுமா அவனுக்கு எனக்கு தெரியாது நீ தானே கணக்கு வச்சுக்கணும் எனக்கு என்ன வந்தது கணக்கு ஆகலை என்னை விட்டுடு பாண்டுறங்க என் குருநாதர் குருநாதருக்கு குருநாதர் இவாள்லாம் காலமாயிட்டா என் சிஷ்யம் போயிட்டான் எல்லாருக்கும் சபாதி அபங்கம் எழுதின்னு உட்காந்துட்டுருக்கேன் வயசாகிடுது என்ன உன்னோட சரணத்தில் சேர்த்துக்கோ பாக்கிய யார் முடிப்பான்னு நினச்சிட்டுருக்கேன் நீ ஏன் முடியினர் அதுக்காக பகவான் அவருக்கு இன்னொரு அவதாரம் கொடுத்தான் துக்காரா மகாராஜா பிறந்து பாக்கி 95 கோடி எழுதிட்டாராம் இந்த அவதாரத்திலேயே அடுத்து 5 கோடி துக்காராமாக எழுதி முடித்தாராம் அதில் இந்த அபங்க சித்தியானத்துக்கு எனக்கு கிருபை பண்ணு ஞானேஸ்வர மகாராஜோட என்னை சேர்த்து வச்சேன் அவரால் சத்சங்க லாபம் கிடச்சிது க்ஷேத்ராடன்னு போயிட்டு வந்தேன் எல்லா இடத்துலையும் விட்டலநாமா சொல்லும்படியான பாக்கியத்தை கொடுத்தேன் நாம பிரச்சாரம் பண்ண வச்சேன் என் மனோரத்தம் பூர்த்தியாக எடுத்து விட்டலாம் என்னை கூப்பிட்டுக்கோன்னு சொல்ல அடுத்த ஏகாதசி அடுத்த பட்சம் வரல காத்துன்று அப்படின்னு பகவான் சொல்ல இந்த ஏகாதசிக்கு அடுத்தது கிருஷ்ணபக்ஷம் வரும் இல்லையா அதில் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு ராவெல்லாம் நாமசங்கீர்த்தனம் பண்ணி துவாதசி அன்னைக்கு அத்தனை பேருக்கும் அவரே பாரணை பண்ணி வச்சார் திரையோதசி அன்னைக்கு இவா ஆச்சரியமாக இருக்கும் இந்த பக்தாள் எல்லாரும் பிரதோஷத்தன்னைக்கே தான் இவாளுக்கு மகாசமாதி வருது அது நிவர்த்திநாதர் ஞானதேவர் சோபாந்தேவி வாழ்லாம் சிவங்கோவில்லையே தான் அவளுக்கு அதிஷ்டானமும் இருக்குது கோரா கும்பார் வாழ்க்கெல்லாம் அப்பேற்பட்ட பரம வைஷ்ணவ பக்தாளுவா அப்படி கிருஷ்ணபக்ஷத்து திரையோதசி அன்னைக்கு இந்த ஆஷாட மாதம் தன் குடும்பத்தில் அத்தனை பேரோடையும் ஜனாபாயங்கிற தன் சிஷ்யோடையும் அப்படி நாமக்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கார் பூமி பிளக்கும்படியாக பகவான் பண்ணினான் அப்படியே அந்த இடத்த நாமதேவர் உள்ள இறங்கிட்டாரா ஒரே ஒரு மருமகள் பிரசவத்துக்கு போயிருக்கா அவளை தவிர அவ்வளவு பேரும் அவள் குடும்பம் உள்ள இறங்கிட்டான் இன்னைக்கு பண்டரிபுரத்தில் போனேன்னா நாமதேவ பாயிரின்னு அவர் சமாதியான இடம் யார் யாரெல்லாம் இறங்கினாலும் அவள் பேர் லிஸ்டிலேயே இருக்கும் அதுக்கப்புறம் அந்த இடம் மூடிக்கொள்ள அந்த இடத்த ஒரு படி வைக்க முடியாத பகவான் ஆக்ஞை பண்ணினான் நாமக்கீர்த்தனம் பண்ணிட்டு அப்படியே அத்தனை பேரும் உள்ளுக்குள்ளே இறங்கிட்டா பகவானுடைய திருக்கோவில் இருக்கிற இடத்துல அவருடைய ஸ்ரீமுகம் அங்கே வைக்கப்பட்டிருக்கு அவர் என்ன ஆசைப்பட்டார் எல்லாரும் என்னை தாண்டி மேலே போகணும் அவள் பாத தூளி படணும்னு ஆசைப்பட்டார் அது நடக்கலை எல்லாரும் தலையை வச்சு நமஸ்காரம் பண்ணுறார் அவர் சரித்திரம் காட்டுறது என்னென்னா எல்லாருக்கும் பாத தூளியாக இருக்கணும்னு ஆசைப்படுறவனை உலகமே வணங்கும்னு காட்டுற சரித்திரமாக போயிடுது நாமதேவர் சரித்திரம் அந்த மாட்டு பண்ணங்கன்னு தெரிஞ்சுன்னு ஓடி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு நுட்டிய விட்டலா என்னை விட்டுட்டே நான் பாபியாக போயிட்டேனேன்னு அழ பாண்டங்கன்னு சொன்னானா நாமதேவோடைய வம்சாவளி உன் வயத்தில் இருக்குது அந்த பரம்பரையை நான் காப்பாற்றணும் அதுக்காக தான் நான் உன்னை விட்டு வச்சுருக்கேன் நாமதேவோட வம்சம் இன்றைக்கும் பண்டரியில் இருந்து நாமக்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கணும்னு பகவான் ஆக்ஞை பண்ண அவள் பரம்பரையில் உள்ளவா இன்றைக்கும் பண்டரிபுரத்தில் இருக்கான் இன்றைக்கும் எல்லா இடத்துலையுமே நாமசங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கான் அதி அற்புதமான சரித்திரம் இந்த கடைசி பாட்டை பாடினவர் பரிசா பாகவதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர் அவரது தனி சரித்திரம் அதெல்லாம் தனியாக நம்ம சொல்லியிருக்கோம் பணத்தாசை பிடிச்சவராக இருந்து
பக்தியிலிருந்து விலகினவருக்கு பக்தியை உண்டாக்கி அம்பாள் மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிண்டா பக்தி வேணும்னு கேட்கணும்டா, ஸ்பர்சவேதி கண் வேணும்னு கேட்டுட்டியே, அது தொட்டா உலோகம் சொர்ணமாக மாறும், அதனால பண வெறி உண்டாகும், பக்தி உண்டாகுமா? சந்திரபாகால் இருக்கிற கல்லெல்லாம் ஸ்பர்சவேதி, பாண்டரங்கன் நம்மளை தொட்டு அல்பமாக இருக்கிற மனுஷோட மகானா மாத்திரம் அவன் ஸ்பர்சவேதி. இந்த அல்பத்துக்கு ஆசைப்பட்டுட்டியேன்னு அவரை திருத்தி பணி கொண்டு அவர் மகாபக்தனை ஆக்கினார். அந்த பக்தர் எழுதினது அந்த கடைசி அபங்கமானது. அப்படி மகாபக்த சிரோமணியான சந்த் சிரோமணி நாமதேவ் மகாராஜ் பண்டரிபுரம் போனால் நாமதேவர் வாழ்ந்த வீடு இருக்குது, அவசியம் தரிசனம் பண்ணுங்கோ. அவர் பூஜை பண்ண பாண்டரங்கன் இருக்கார், அவர் உபயோகப்படுத்தின வீணை இருக்குது, அவர் தொட்டு தங்கமாக மாறின கல், இது தூக்கி போட்ட உடனே திரும்பி கல்லாக மாறி உடஞ்சிது, அவள் அப்பா தூக்கி போட்டார்னு கதை சொன்னேனே, அதெல்லாம் இன்னும் இருக்குது, அவர் பாதுகா இருக்குது, அங்கே போனால் அவசியம் இதெல்லாம் தரிசனம் பண்ணணும். சாதுக்களோட க்ஷேத்திரங்களுக்கு போய் அவள் சன்னிதானங்களில் அவள் கீர்த்தனங்களை பாடும்போது பகவான் பரம கருணை பண்ணி நமக்கு அனுகிரகம் பண்ணுறான். ரொம்ப விஸ்தாரமான சரித்திரம், அப்பர் சுவாமிகள் மாதிரி 80 வயசு வாழ்ந்தவர் நாமதேவ் மகாராஜ். ஞானேஸ்வரோட சமாதியும் போது நாமதேவருக்கு வயசு என்ன தெரியுமோ, 26 வயசு தான். நான் சொன்ன இத்தனையிலும் 26 வயசில் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் சோக்காமலா மகாராஜ் காலமானதும் பஞ்சாபில் பிரச்சாரம் பண்ணினதும் பண்டரிபுரம் வந்ததும் 80 வயசில் மகாசமாதியானதுமான லீலை தான் அதுக்கப்புறமா உள்ளது. இந்த சரித்திரத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை சத்குருநாதர் நமக்கு கொடுத்தார். யுகே அட்டாவிச விட்ட வரி உபாங்கிறோபா குண்டலிகாச்சே பேட்டி பரபிரமாலேகா சரணி வாகே பீமா உத்தரி ஜகா ஜெய ஜெய தேவ ஜெய தேவ ஜெய பாண்டுரங்கா ஹரி பாண்டுரங்கா ரகுமாயி வல்லபராயி சாவல்லப பாவே ஜீவனகா ஜெய ஆஷாடி கார்த்திகி பக்த ஜனயதி சந்திர பாகே நீரி ஸ்நான தர்சன ஹேளா மாத்ர தய ஹோயா முக்தி கேசவாசி நாம தேவ பாவே ஹோ வாழ்தி ஜெய தேவ ஜெய தேவ ஜெய தேவ ஜெய பாண்டுரங்கா ஹரி பாண்டுரங்கா ரகுமாயி வல்லபராயி சாவல்லப பாவே ஜீவலகா ஜெய தேவ போலா புண்டலிகா வரதே ஹரி விட்டல் ஸ்ரீ ஞான தேவ துகாரா சந்த் ஸ்ரேஷ்ட நாமதேவ் மகாராஜ கீ ஜெய சத்குருநாத மகாராஜ கீ சமஸ்த சாது மண்டல கீ பாரத் மாதா கீ பதித பாவன திவ்ய மதுர மதுர பகவன் நாம கீ ஜெய.